ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னையில இருந்து நம்ம பாகவதம் ஸ்லோகாஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம இது முடிச்சுட்டோம், ஆச்சாரியம் முடிச்சுட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம தசாவதாரம் முடிச்சுட்டோம். அண்ட் இதுவும் முடிச்சுட்டோம். இது இந்த வைஷ்ணவ கல்ச்சர் எல்லாம் ஆரம்பிச்சோம், அதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ ஒரு 3-4 வாரம் இதுதான் போகும். என்னது 4 வாரம், ஒரு மாசம் போகும். இது பாகவதம் ஸ்லோகாஸ் எல்லாம் படிக்கிறோம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ISKCON மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா தொழுது வேண்டிக்கலாம், நல்ல புத்தி வரணுமே, என்னன்னா இதெல்லாம் படிக்கணுமே அப்படின்னு ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமத்துல சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. நம்ம பிரணத்தி எடுக்கணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், கொஞ்சம் அடிஷனலா இருக்கும். இப்ப நம்மளும் இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும் இல்லையா? அதே பழசே படிக்க கூடாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கு. சோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே படிச்சு வரலாமா? ஃபர்ஸ்ட் கீதா மாதா நீங்க படிக்கிறடா? படிங்க மாதாஜி. 1 2 1 3 4 இந்த 4 வேண்டாம், இவ்வளவு பேர் இருக்கும். நீங்க 3 படிங்க. இந்த 3 படிங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிரானந்தஸ்ய ஞானாஞ்சனா ஷலாகயா சஷ்கூர் உமிலித்தம் ஏனே தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபித்தம் ஏனே பூதலே ஸ்வயம் ரூப கதா மையம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ படிங்க மாதாஜி. இல்ல படிங்க, இன்னும் எவ்வளவு பேர் இருக்கும். வந்தே அகம் ஸ்ரீ யுகபத கமலம் ஸ்ரீ வைஷ்ணவாம் ஸ்ரீ ரூபம் ஷாக் ரஜதாம் சககண லலிதா சககண ரகுநாதான் விதம் ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ணா சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷான் விதாம் ச. இப்ப அருள்செல்வம் பிரபுஜி, நீங்க ஏ கிருஷ்ணால இருந்து நமோ மகாவதான்யாய் வரைக்கும் சொல்லலாம். அப்படி எவ்வளவு பேர் இருக்கும்? 3 பேர் இருக்கீங்க இல்லையா? நீங்க ஏ கிருஷ்ணால இருந்து நமோ பிரம்மண்ய வரைக்கும் சொல்லுங்க. நமோ பிரம்மண்ய வரைக்கும் சொல்லுங்க. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका गांधा राधा गांधा नमस्तुते दत्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वर्षभानुसुदे देवे प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुव्य दर्श्य कृपा सिन्धुप एव स पतितानां पावनप्रिय वैष्णवप्रिय नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिदाय स जगत हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. கவிதா மாதாஜி நீங்க அடுங்க. 4 நீங்க. हरे कृष्ण माताजी. गुरवे गौरचंद्राय राधिकायै கவிதா மாதாஜி இன்னும் ஒண்ணு இருக்கு, மகாவதான்யாய. கீழே இருக்கா மாதாஜி? நமோ மகாவதான்யாய. நமோ இந்த செல்போன்ல தெரியல மாதாஜி. ஒரு நிமிஷம். நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாய கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. गुरुवे गौरचंद्राय राधिकायै तकालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचलं पंकुं लङ्घ्यते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्द माधवम्. இன்னொன்னு படிச்சுட்டு மாதாஜி. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः. दीपा सेल्वम माताजी இங்க படிங்க. நம பங்கஜ நாபாய. ஓகே மாதாஜி படிக்கிறேன். ஓகே. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாவினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜங்ரே நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विलेश शून्यवादी पाषांदाय देशधारिणे नारायणं नमस्कृत नरं सैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जपं
ஜெயம் உதீரயேத். Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீமாதா, நீங்க படிச்சு. शृण्वतां सगद कृष्णः पुण्यश्रवणकीर्तन प्रदन्द सन्दोगभद्राणि इति नोदी सुकृतताम् अष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भगवती नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. இந்த இதெல்லாம் எங்க காணாம போயிடுத்து தெரியல. ஓகே, இப்ப வந்து ஸ்கந்தம் 1. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கந்தத்துல என்னெல்லாம் ஸ்லோகம் நமக்கு சொல்லிருக்காளோ அதெல்லாம் நம்ம இந்த இதோட உருவாக்கம், இந்த வேர்ல்டு யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சு அப்படின்னு. அப்போ அத்தியாயம் 1ல இருந்து சில செலக்டட் வேர்ட்ஸை நம்ம எடுக்க போறோம். இல்ல, இது அத்தியாயம் 1ல 1தான் இருக்கு. ஞானிகளின் கேள்விகள், சேஜஸ் அவங்கள கொஸ்டின் கேட்காங்க. இது ஒண்ணுதான் இருக்கு. எஸ், அருட்செல்வம் ரகுலி படிக்கிறாளா? படிக்கிற மாதாஜி. ஸ்லோகம் நான் படிச்சுட்டுமா? இது கொஞ்சம் ஹார்டா இருக்குனாக்கா நீங்க இந்த இது படிங்க. ஸ்லோகம் படிக்கிறா? படிக்கிறா படிங்க. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஜன்மாத்ஸ்ய யதோன்வயாத் இதரதஸ் சார்தேஷ்வபிஜய சுவராட் தேனே பிரகம ஹிருதாய ஆதி கவையே முகியந்தி யத் சூரஹேஹ தேஜா வாரி மிருதாம் யாத வினிமயோ யத்ர த்ரி சர்கோ ருஷா தாம்னோ ஜுவனே சதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமஹி. எப்படி சொல்லுவாங்கனாக்கா, இந்த ஒரு ராகம் போட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுதான் ஸ்டார்டிங்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அப்போ இது மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லி காட்டேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஒரு வாட்டி சொன்னா போதும். இது 3 வாட்டி இல்லை, நம்ம பிராணத்தில தான் 3 வாட்டி. ஜன்மாதஸ்ய யதோன்வயாத் விதரதஸ் சார்தேஷ்வபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத் சூரயः தேஜோ வாரி மிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குவகம் சத்யம் பரம் தீமஹி. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஸ்டார்டிங் பாகவதம் ஆரம்பிச்சா இந்த ஸ்லோகம் தான் சொல்லலாம். ஓகே ஓகே, இதோட மீனிங் படிச்சிருங்க. ஓ என் ஆண்டவரே ஸ்ரீ கிருஷ்ணா வாசுதேவரின் மகனே, ஓ சர்வே வியாபித்த பரமபுருஷனே, உமக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தியானிக்கிறேன். ஏனென்றால் அவர் முழு உண்மையாகவும் வெளிப்படுத்தப்பட்ட பிரபஞ்சங்களின் உருவாக்கம், வாழ்வாதாரம் மற்றும் அழிவுக்கான அனைத்து காரணங்களுக்கும் முதன்மையான காரணம். அவர் எல்லா வெளிப்பாடுகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உணர்கிறார். மேலும் அவரை தாண்டி வேறு எந்த காரணமும் இல்லாததால் அவர் சுதந்திரமாக இருக்கிறார். மூல ஜீவராசியான பிரமாஜியின் இதயத்திற்கு வேத அறிவை முதலில் வழங்கியவர் அவர் மட்டுமே. அவரால் பெரிய முனிவர்களும் தேவர்களும் கூட மாயையில் வைக்கப்படுகிறார்கள். ஏனெனில் நெருப்பில் காணப்படும் நீரின் மாயையான பிரதிநிதித்துவம் அல்லது தண்ணீரில் காணப்படும் நிலம் இயற்கையின் 3 முறைகளின் எதிர்வினைகளாலும் தற்காலிகமாக வெளிப்படும் ஜட பிரபஞ்சங்கள் அவனால் மட்டுமே உண்மையாக தோன்றுகின்றன. இருப்பினும் அவை உண்மையற்றவை. ஆகவே ஜட உலகின் மாயையான பிரதிநிதித்துவங்களிலிருந்து எப்போதும் விடுபட்டு ஆழ்நிலை உறைவிடத்தில் நித்தியமாக இருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நான் தியானிக்கிறேன். நான் அவரே தியானிக்கிறேன்.
ஏனென்றால் அவர் முழுமையான உண்மை. இவ்வளவு ஹரே பெரிய கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா அவ இதை ஒண்ணு எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ண வேண்டாம். அவர் வந்து எவ்வளவு பெரிய இதுல இருக்க எவ்வளவு எந்த டாப் பொசிஷன்ல இருக்கான்னு சொல்லிட்டுதான் இதெல்லாம் போட்டுருக்கு. அந்த காரணமாக தான் நான் வந்து அவரை வந்து வணங்குகிறேன். ஆண்டவரே கிருஷ்ணா என்னது சர்வ வியாபித்த பரம புருஷனே, இது எல்லா இடத்துலயும் அவர் வந்து வியாபிச்சிருக்காரு இல்லையா? அவர் இல்லாத இடம் இல்லை. அந்த மாதிரி உமக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தியானிக்கின்றேன். ஏனென்றால் அவர் முழு உண்மையாகவும் வெளிப்படுத்தப்பட்ட பிரபஞ்சங்களின் உருவாக்கம். அவர் பிரபஞ்சம் எல்லாம் கிரியேட் பண்ணதே அவர் தான். அந்த உருவாக்கி இருக்கிறது அவர் தான். வாழ்வாதாரம் எல்லாமே மற்றும் அழிவுக்கான அனைத்து காரணங்களுக்கும் முதன்மையான காரணம் யாரு? மகேஸ்வரி மாதா, நாங்க உங்களை மியூட் பண்ணிட்டே இருக்கேன், நீங்க அன்மியூட் பண்ணிட்டே இருக்க. ஓகே. அவர் எல்லா வெளிப்பாடுகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உணர்கிறார். மேலும் அவரை தாண்டி வேற எந்த காரணமும் இல்லாததால் அவர் சுதந்திரமாக இருக்கிறார். மூல ஜீவராசியான பிரம்மாஜியின் இதயத்துக்கு வேத குறி முதலில் வழங்கியவர் அவர் மட்டுமே. அவரால் பெரிய முனிவர்களும் தேவர்களும் கூட மாயையில் வைக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் அதான் சேம் திங் ஐ அம் ரீடிங், ஒன்றும் எக்ஸ்ட்ரா இல்லை. எக்ஸ்பிளைன் பண்ற போல ஒண்ணுமே இல்லை. ஏனெனில் நெருப்பில் காணப்படும் நீரின் மாயையான பிரதிநிதித்துவம். நீரில் வந்து நெருப்பில் காணப்படும் நெருப்புல வந்து நீர் இருக்கிற போல அந்த ஒரு இது தெரியும். இப்படி சலனமா இப்படி வருமே, அந்த மாதிரி ஒரு பிரதிநிதித்துவம் தெரியும். அதே அல்லது தண்ணீரில் காணப்படும் நிலம். இந்த இயற்கை 3 முறைகளின் எதிர்வினைகளால் தற்காலிகமாக வெளிப்படும் ஜட பிரபஞ்சங்கள் அவரால் மட்டுமே வரணும் உண்மையாக தோன்றுகின்றன. இதெல்லாம் நமக்கு இல்யூஷன், நமக்கு அந்த ஒரு இது இல்யூஷன் ஃபீலிங். இருப்பினும் அவை உண்மையற்றவை. ஆகவே ஜட உலகின் மாயான பிரதிநிதித்துவங்களிலிருந்து எப்போதும் விடுபட்ட ஆழ்நிலை உறைவிடத்தில் நித்தியமாக இருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நான் தியானிக்கின்றேன். அதான் அவரெல்லாம் இந்த மாதிரி புகழ்த்தி எல்லாம் சொல்லி அந்த மாதிரி ஒரு பரம புருஷரை நான் தியானிக்கின்றேன். நான் அவரை தியானிக்கின்றேன் ஏனென்றால் அவர் முழுமையான உண்மை. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஷாப்டர் உண்மை. அப்புறம் அத்தியாயம் 7க்கு தான் போயிட்டோம். கடவுள் வந்து துரோணரின் மகன் தண்டிக்கப்பட்டான். எஸ், அடுத்தது யாரு? பவிதா மாதாஜி. ஆர்டர்லயே போலாம். மாதாஜி अर्जुन उवाच कृष्णा कृष्णा महाबाहो भक्तानाम् अभयङ्करा अद्वम् एका हयमनाम् अभवर्कोऽसि संस्कृते. அர்ஜுனன் சொன்னான். இல்ல இது நான் சொல்லிடுறேன் மாதாஜி, அதே டைமே இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் முடிக்கணும். இதெல்லாம் நான் கரெக்ஷன் பண்ணல. இது மாத்திரம் கொஞ்சம் படிச்சு அதுவும் ஃபுல்லா பண்ணல. அவ பாக்கலாம் எப்படி இருக்காங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி தான் கண்டுபிடிப்பா நிறைய மிஸ்டேக் இருக்குன்னு. ஏன்னா அவங்க மாதாஜியோட புக்கே இருக்கு. இப்ப அர்ஜுனன் என்ன சொல்ற? ஓ என் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா, நீங்கள் கடவுளின் சர்வ வல்லமை படைத்தவர். உங்கள் வெவ்வேறு ஆற்றல்களுக்கு எல்லையே இல்லை. அவ்வளவு அவர் கிரியேட் பண்ற, அதுக்கு ஒரு எல்லை உண்டா? இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், இங்க இருந்து ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அவர் அது போல ஆற்றல் படைத்ததுல ஒன்னும் ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. ஆதலால் பக்தர்களின் இதயங்களில் அச்சமின்மையை ஏற்படுத்துவதற்கு நீ மட்டுமே தகுதியானவன். அச்சம் ஏன் வரக்கூடாது? பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தா அச்சம் வர்றது, சிம்பிள். அப்ப அச்சமின்மை அதுதான் வந்து தெய்வீக குவாலிட்டிஸ் கொடுத்துருக்கு, நம்ம பகவத்கீதையிலே கொடுத்துருக்கு. ஆதலால் உனது பக்தர்களின் இதயங்களில் அச்சமின்மையை ஏற்படுத்துவதற்கு நீ மட்டுமே தகுதியானவன். பௌதிக துன்பத்தின் தீப்பிழம்புகளில் உள்ள ஒவ்வொருவரும் உன்னிடம் மட்டுமே விடுதலை பாதையை காண முடியும். அல்லது பௌதிக துன்பத்தின் தீப்பிழம்புகளில் உள்ள ஒவ்வொருவரும் உன்னிடம் மட்டுமே விடுதலை பாதையை காண முடியும். இந்த இது வந்து நம்ம உலகம் எப்படி அசாஸ்வதம் அண்ட் துக்கம் நிறைந்த உலகம், துக்காலயம் அசாஸ்வதம் நம்ம பகவத்கீதை போட்டுருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு இதுல இருந்து நமக்கு விடுபடணும்னா என்னது? விடுதலை யாரு கொடுக்க முடியும்? இவரை நம்பி இவர் சொல்ற பாதையில போனாதான் நம்ம வந்து விடுதலை பெற முடியும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றார். எஸ், இது ரொம்ப ஸ்லோகா ரொம்பவே இதா இருக்கு, மோசமா இருக்கு. ஐ திங்க் ஐ வில் ஒன்லி ரீட் ஸ்லோகா, ஏன்னா அது கரெக்ஷனும் பண்ணல. ஓகே, அப்ப நீங்க வந்து இப்ப யார் மாதாஜி நெக்ஸ்ட்? கீதா மாதா, நீங்க இந்த மீனிங் நீங்க படிச்சுருங்க. நான் இது வந்து சும்மா அந்த ஸ்லோகா படிச்சுடுறேன். त्वमाद्य पुरुषः साक्षात् ईश्वर प्रकृते परः मायां व्युतस्य चित्सक्त्या கைவல்யே ஸ்தித ஆத்மனி. இப்போ இதை படிங்க. படைப்புகள் அனைத்திலும் தன்னை விரிவுபடுத்தி பௌதீக ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட கடவுளின் அசல் ஆளுமை நீங்கள். உங்களது ஆன்மீக ஆற்றலினால் பௌதீக ஆற்றலின் விளைவுகளை தூக்கி எறிந்து விடுவீர். நீங்கள் எப்போதும் நித்தியமான பேர்மத்திலும் ஆழ்நிலை அறிவிலும் நிலைத்திருக்கிறீர்கள்.
ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது படைப்புல அந்த எல்லாத்தையும் விரிவுபடுத்தி என்னெல்லாம் படைத்திருக்கோ எல்லாத்தையும் அது வந்து நல்லா கிரியேட் பண்ணி அதெல்லாம் விரிவு நிறைய இதா என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணி எல்லாத்தையும் அவர் இருக்கார். பௌதிக ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட கடவுளின் அசல் ஆளுமை நீங்கள். அவரெல்லாம் புரிஞ்சுக்கிறது அவ்வளவு கடினம். அவ அந்த மாதிரி இருக்கார். உங்களது ஆன்மீக ஆற்றலினால் பௌதிக ஆற்றலின் விளைவுகளை தூக்கி எறிந்து விட்டீர். ஆன்மீக ஆற்றல்ல வந்து உள்ள பவர் பார்த்தீங்கன்னா பௌதிக ஆற்றல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்கள் எப்போதும் நித்திய பேரின்பத்திலும் ஆழ்நிலை அறிவிலும் நிலைத்திருக்கிறீர்கள். ஏன்னா அவர் பகவான் இல்லையா, அவர் அந்த மாதிரி இருக்கிறதுனால்தான் கடவுள். அந்த மாதிரி ஆளை நாங்க வந்து நமஸ்காரம் செய்யறோம் அப்படின்னு. அடுத்தது தீபா செல்வம் அதை படிக்கலையா? இதை எடுத்து மிஸ் ஆயிடுத்து. சாரி. இனிமே வந்து ஆர்டர் என்ன வச்சுக்கோங்க. இது நான் இது ஸ்லோகம் சொல்லி நீங்க வந்து இது மாத்த முடியும். ஜீவலோகஸ்ய மாயா மோகித சேதசாஹ விதஸ்தே ஸ்வேன வீர்யேன ஸ்ரேயோ தர்மாதி லக்ஷணம். படிச்சது. இன்னும் நீங்கள் பொருள் ஆற்றலின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராக இருந்தாலும் நிபந்தனைகளுக்குட்பட்ட ஆத்மாக்களின் இறுதி நன்மைக்காக மதம் மற்றும் பலவற்றால் வகைப்படுத்தப்படும் விடுதலையின் 4 கொள்கைகளை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னது பொருள் ஆற்றல்னா என்னது? நம்ம பௌதிக உலகத்துல என்ன இருக்கு? எல்லாம் மெட்டீரியலா நம்ம வந்து பந்தப்படுற இதுதான் இருக்கு. ஆற்றலுக்கு என்ன சொல்லுவா இங்கிலீஷ் வேர்டு தெரியல. வந்து கீதா மாதாஜி என்ன சொன்ன கீதா மாதாஜி பொருள் உலகத்துல ஒரு அட்ராக்ஷன் எல்லாமே வந்து பொருள் மாயையா தான் இருக்கும். அது வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டவராக இருந்தாலும் உங்களுடைய நிபந்தனைக்கு உட்பட்ட ஆத்மாக்கள் என்னவா யாரு வந்து பகவான் எல்லாம் வழிபட்டு எல்லாம் பண்றாங்களோ அவர் வந்து இறுதி நன்மைக்காக மதம் மற்றும் பலவற்றால் வகைப்படுத்தும் விடுதலை 4 கொள்கைகளை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். இப்படி பகவான் கிட்ட போனோம்னா என்னெல்லாம் கொள்கை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதை வந்து ஃபாலோ பண்ணும்போது என்னன்னாக்கா நமக்கு இங்க இருந்து விடுதலை கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எஸ், எனக்கு தெரிஞ்சா போல சொல்றேன். நான் எல்லாமே இது வந்து கலெக்ஷன் பண்ணேன், இல்லை ஒரிஜினல். அடுத்தது யார் மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி தான் இல்லையா? எல்லாரும் இவ்வாறாக உலகத்தின் பாரத்தை நீக்கி உங்களது நண்பர்களுக்கு குறிப்பாக உங்களை பிரத்யேக பக்தர்களாக்கி உங்களை தொடர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருப்போருக்கு பயணிக்க ஒரு அவதாரமாக நீங்கள் இறங்குகிறீர்கள். நீங்க ஒரு அவதாரமாக இறங்குகிறீர்கள் என்னது? அவதாரமா அவர் வந்திருக்கார் அவரோட இடத்துல இருந்து. இவ்வாறாக என்னது உலகத்தில் பாரத்தை நீக்கி உலகத்துல என்னெல்லாம் தீமைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் நீக்கிறதுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு அப்படின்னா யாரு? டிவோட்டிஸ். குறிப்பாக உங்களை பிரத்யேக பக்தர்களாகி உங்களை தொடர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருப்பவர்களுக்கு அவளுக்கு பயனளிக்க. அதான் நம்ம இதுல போட்டிருக்கேன், யதாயுதாயி தர்மசிய இல்லையா? எப்பெல்லாம் எங்கெல்லாம் வந்து தப்பு இதெல்லாம் நடக்கிறதோ ரொம்ப ஜாஸ்தி முத்தி பெடுக்கலாம் அவர் ஒருவர். என்னத்துக்கு? இவாள பக்தர்களை ரட்சிச்சு தீயர்வர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு அவர் வருவேன் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை சொல்லியிருப்பார். அதே போல இங்கே அப்படிதான் அவருடைய நண்பர்கள்னு போட்டது யாரு? டிவோட்டிஸ் தான். டிவோட்டிஸை வந்து காப்பாற்றுறதுக்கும் உங்களை தொடர்ந்து தியானத்தில் ஆய்ந்திருப்பவருக்கு பயனளிக்க ஒரு அவதாரமாக நீங்கள் இறங்குகிறீர்கள். இப்ப அத்தியாயம் 8 ராணி குந்தியின் பிரார்த்தனைகள் மற்றும் பரீட்சித் காப்பாற்றப்படுதல். இப்ப வந்து பிரபுஜி தான் படிக்கணும். நான் இது சொல்லிடுறேன். குந்தி வாச்ச நமஸ்யே புருஷம் துவாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹி அவஸ்திதம். ஸ்ரீமதி குந்தி சொன்னால், ஓ கிருஷ்ணா, நான் உமக்கு என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் அசல் ஆளுமை மற்றும் ஜட உலகின் குணங்களால் பாதிக்கப்படவில்லை. நீங்கள் எல்லாவற்றிற்குள்ளும் இல்லாமலும் இருப்பீர்கள். இருந்தாலும் நீங்கள் அனைவரது கண்களுக்கும் தெரியாதவர். தான் இல்லையா? என்ன சொல்றாரு? இப்ப குந்தி தேவியெல்லாம் நல்லா இருக்கும், நிறைய இருக்கு ஸ்லோகம். ஓ கிருஷ்ணா, நான் உமக்கு வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் அசல் ஆளுமை மற்றும் நீங்க தான் வந்து டோட்டல் கண்ட்ரோல். நீங்க எல்லாத்தோட ப்ரொப்பரேட்டர் நீங்க தான். ஒரிஜினல் என்னது? நம்மளோட எஜமானர் அவர் தான். ஜட உலகின் குணங்களால் அப்படி இருந்தாலும் ஒரு குணமும் அவருக்கு பாதிக்காது. ஏன்னா அவர் தான் அதையே கிரியேட் பண்ணிருக்காரு. அவரோட பொட்டன்சியில தான், அவரோட சக்தியில தான் அந்த மாயையும் கிரியேட் ஆயிருக்கு. அது நம்மளை பாதிக்குமே தவிர பகவான் எல்லாம் பாதிக்காது. நீங்கள் எல்லாவற்றிற்குள்ளேயும் இருக்கிறீர்கள், இல்லாமலும் இருப்பீர்கள். எல்லாவற்றிற்குள்ளதான் என்னது?
ஆத்மா அந்த இது பரமாத்மாவே எல்லாரோட ஹிருதயத்திலயும் இருக்கார். ஆனா அங்கேயும் இல்ல, கோலோக விருதானத்திலயும் இருக்கார். இருந்தாலும் நீங்கள் அனைவரது கண்களுக்கும் தெரியாதவர். எல்லா இடத்துலயும் இருக்காரு, ஆனா யாருக்கும் கண்ணுக்கும் தெரியாது. புதிர் போடுறதுல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நெக்ஸ்ட் யாரும் ஆர்டர் எடுத்துங்கோ. பபிதா மாதாஜி. மாயா ஜவனி கச்சன். அது இன்னும் ராகம் உண்டு, நான் ஸ்ட்ரெயிட்டாவே படிச்சோம். மாயா ஜவனிகா சன்னம் அக்ஞாதோக்ஷஜம் அவ்யயம் ந லக்ஷ்யசே முஷ்யத்ருஷா நாடோ நாத்யதரோ யதா. எஸ் பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வரம்புக்கு உட்பட்ட புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராக இருப்பதால் ஏமாற்றும் ஆற்றலின் திரைச்சீலையால் மூடப்பட்டிருக்கும் நிச்சயமாக பழி வாங்க முடியாத காரணியாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஒரு வீரராக உடை அணிந்த ஒரு நடிகரை அடையாளம் காணாதது போல் முட்டாள் பார்வையாளர்களுக்கு நீங்கள் கண்ணுக்கு தெரியாதவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முட்டாள்களுக்கு நம்மள மாதிரி ஒரு பக்தி கொஞ்சம் இருக்கு, நமக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது பகவான் எங்க இருக்காரு, எப்படி இருப்பாரு அப்படின்னு. அப்ப முட்டாள்களுக்கு கண்டிப்பா ஒண்ணும் தெரியாது. ஏன்னா வரம்புக்கு உட்பட்ட புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராக, நமக்கு எவ்வளவுலாம் இது என்னது உணர்வு இருக்கோ அதையும் தாண்டி அவர் இருக்கு. அப்ப நம்ம உணர்வே முடியாது, கண்ணால பார்க்க முடியாது, நினைத்து பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. அந்த நம்ம என்ன வரம்பு உண்டோ, நம்மளோட உணர்வோடு என்ன வரம்பு உண்டோ அதையும் அப்பாற்பட்டு அவர் இருக்கார். ஏமாற்றும் ஆற்றலின் திரைசீலையால் மூடப்பட்டிருக்கும் நிச்சயமாக பழிவாங்க முடியாத காரணியாக நீங்கள் இருக்கிறீர்கள். யார வேணா பழிவாங்கலாம், எது ஏமாத்தலாம், ஆனா அவரெல்லாம் ஏமாத்தவே முடியாது. உள்ளே உட்காந்துருக்காரு, சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு, ஆத்மா கூடயே உட்காந்துருக்காரு. ஆத்மா என்ன பண்றது அப்படின்னு, ஆத்மா பண்றத நம்ம உடம்பால பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வீரராக. ஹரே கிருஷ்ணா. எனக்கு வாய்ஸ் கேட்கறதா? இன்டர்நெட் கனெக்ஷன் இஸ் அன்ஸ்டேபிள்னு வருது. ஓகே. ஒரு வீரராக உடை அணிந்த ஒரு நடிகரை அடையாளம் காணாதது போல் முட்டாள் பார்வையாளர்களுக்கு நீங்கள் கண்டீங்கன்னா, ஒரு உடை அணிந்த ஒரு நாடக ஒருத்தர் ஹீரோ நடிக்கிறாருனாக்கா நமக்கு ஒரிஜினல் அவரோட தெரியாது. அதே போல பகவான் பண்றது இந்த முட்டாள்களுக்கு எஸ்பெஷலி அவளுக்கு தெரியவே தெரியாது. அவ இந்த உடை அணிந்து ஒரு வீரராக உடை அணிந்து ஒருத்தர் நடிகர் ஆக்ட் பண்ற போல பகவான் பண்றா அப்படின்னு அவ நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரிஜினல் கிருஷ்ணரை பத்தி அவங்களுக்கு புரிய வராது. யா. அடுத்தது யாரே மாதாஜி? தீபா செல்வம் மாதாஜி. எஸ் படி. நான் இது படிக்கணும் இல்லையா? ததா பரமஹம்சானாம் முனீனாம் அமலாத்மனம் பக்தி யோகா விதானார்த்தம் கதம் பஷ்யேமஹி ஸ்ரீயः. எஸ் படி. பொருளுக்கும் ஆவிக்கும் இடையே பாகுபாடு காட்டுவதன் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட மேம்பட்ட ஆழ்நிலையாளர்கள் மற்றும் மன ஊக்கக்காரர்களின் இதயங்களுக்கு பக்தி சேவையின் ஆழ்நிலை அறிவியலை பரப்புவதற்கு நீங்களே இறங்குகிறீர்கள். அப்படியானால் பெண்களுக்கான நாங்கள் உங்களை எப்படி முழுமையாக அறிந்து கொள்வது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களான நாங்கள். அப்ப அவர் எப்படிக்கா இறங்கி வரார்? பொருளுக்கும், பொருள்னா மெட்டீரியலுக்கும் ஆத்மாக்கும், மெட்டீரியல் பாடி சொல்லலாம். எனிதிங் மெட்டீரியல்னா என்னது? கிரியேட் உருவாக்கப்பட்டிருக்கு, அழியவும் படும், அதுதான் மெட்டீரியல் சொல்றோம். பொருள்ங்கிறது உருவாக்கவும் முடியும், அது அழிக்கவும் முடியும். ஆவிக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஆவினா சோல். அது ரெண்டுத்துக்கும் பாகுபாடு காட்டுவதன் மூலம், ரெண்டும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு அவர் காட்டுவதன் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட மேம்பட்ட ஆழ்நிலையாளர்கள் மற்றும் மன ஊக்கக்காரர்களின் இதயங்களுக்கு பக்தி சேவையின் ஆழ்நிலை அறிவியலை பரப்புவதற்கு நீங்களே இறங்குகிறீர்கள். அப்படின்னா இந்த பக்தி சேவை பக்தியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னும் பக்தி மூட்டுறதுக்கு அவரே இறங்கி வரார். அப்படியானால் இப்ப பெண்களான நாங்கள் உங்களை எப்படி முழுமையாக அறிந்து கொள்வது? அப்ப இவர் நினைக்கிறா அவர் பக்தி கிடையாது, இவர் குந்தி தேவி பக்தி பண்றது போராது, இதுவெல்லாம் அவளுக்கெல்லாம் தான் வேற அறிவு என்னது பக்தி பண்றாங்களே, அறிவு உள்ளவங்க, அறிவு என்ன போட்டிருக்கு, அந்த மாதிரி பக்தி சேவையில் ஆழ்நிலை அறியலை பரப்புவதற்கு நீங்களே இறங்குகிறீர்கள். she considers herself as not a true பக்தி என்னது பக்தை, அந்த மாதிரி எண்ணி வச்சு. அப்ப நாங்கள்லாம் எங்களுக்கு வேண்டி என்ன பண்ணுவீங்க, எப்படி how will we understand, எப்படி நாங்க உங்களை முழுமையாக அறிந்து கொள்வது என்று கேட்கிறார். ஓகே. அடுத்தது யாருமா? கீதா மாதாஜி படி. ஆர்டர் நினைவுச்சுன்னு படிச்சுட்டே இருக்கும். கீதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம். படி. ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி. நீங்க ஸ்லோகம் படிக்கணுமே. கிருஷ்ணாய, அது ஈஸி தான். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவி கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ நம. ஆகவே வசுதேவன் மகனாகவும் தேவகின் இன்பமாகவும் நந்தனின் சிறுவனாகவும் பிருந்தாவனத்தின் மற்ற பசுக்களை மேய்ப்பவனாகவும்
பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உயிரூட்டுபவனாகவும் விளங்கும் இறைவனுக்கு எனது அன்புக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். மரியாதைக்குரிய ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப யாருக்கு எப்படியெல்லாம் வசுதேவரின் மகன், தேவகியின் இன்பமாகவும், ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்குமே. அப்புறம் நந்தனின் சிறுவனாகவும், விருந்தாவனத்தில் மற்ற பசுக்களை மேய்ப்பவனாகவும், பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உயிரூட்டுபவனாகவும் விளங்கும் இறைவனுக்கு எல்லா இடத்துலயும் அவர் இருக்கார். Sun is in class, keeping in here. So unmuted. No problem, Mathaji. Maheshwari Mathaji. Yeah. So இறைவனுக்கு எனது அந்த மாதிரி உள்ள பகவானுக்கு நான் வந்து வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் எந்த மாதிரி எல்லாம் இருக்காங்களா அந்த மாதாஜி? அந்த மாதாஜி இல்லையா, போயிட்டாங்க இல்லையா? ஓகே, 4 பேர் தான் இருக்கும். எஸ். அப்புறம் நம பங்கஜநாபாய நம பங்கஜ. ஓ, யார் படிக்கணும்? நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. அவரது வயிறு தாமரை மலரை போன்ற அழுத்தத்தினால் குறிக்கப்பட்டுள்ளது. எப்போதும் தாமரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தாமரையை போல குளிர்ச்சியான பார்வை, தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடைய இறைவா, உமக்கு என் மரியாதைக்கான வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. அப்போ அவரோட வயிற்றுல என்னது தாமரை மலர் போல, தாமரை மலர் வந்து அந்த தொப்புள் இதுல இருந்தானே வெளியில வந்திருக்கு. அதோட அந்த அழுத்தமும் இருக்கான், அதோட டிப்ரெஷன் அப்படி போட்டிருந்தது இங்கிலீஷ்ல. அந்த ஒரு என்னது அந்த குழி மாதிரி, அந்த வயிற்றுல அந்த தொப்புளோட குழி இருக்கே, அந்த மாதிரி ஒரு குழி, தாமரை மலர் மாதிரி ஒரு குழி அது இருக்காம். தாமரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அவரை வந்து அலங்கரிக்கப்பட்ட தாமரை போல குளிர்ச்சியான பார்வை. அவரோட பார்வை எப்படி நல்ல குளிர்ச்சியா, தாமரை மலர் போல குளிர்ச்சியான அவருடைய பார்வை. அப்புறம் பாதங்கள்ல தாமரை மலர்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்க அந்த ரேகையெல்லாம் பார்த்தா தாமரை மலர், தாமரைகள் இது பதிஞ்சிருக்கிற போல இருக்கு. அந்த மாதிரி இறைவனுக்கு நான் வந்து நமஸ்காரம் பண்றேன். இதெல்லாம் யாரு சொல்றா? குந்தி தேவி சொல்றா. எஸ். அடுத்தது படிங்கோ மாதாஜி. பபிதா மாதாஜி படிங்க. இல்ல அருட்செல்வம் பிரபு, எனக்கு நம்பர் மாறிட்டே இருக்கும். அருட்செல்வம் பிரபுஜி படிங்க. நீங்களே இனிமே பார்த்து படிங்க, நான் கன்ஃபியூஸ் ஆயிடுறேன். ஓ, யதா ஸ்ரீ ரிதா ரிஷி யதா ரிஷிகேச கலே கேச காலநேஷ தேவகி காஞ்சனே ருத்ராதீசரம் சுதர்பிதா விமோதிதாகம் தச சகத் மஜா துவைவ நாதேன முகூர் உவத்கானாத். ஓ ஹிருஷிகேசா, புலன்களின் தலைவனும் அதிபதிகளின் தலைவனுமான பொறாமை கொண்ட மன்னன் கம்சனால் நீண்ட காலமாக சிறைப்பட்டு துன்பப்பட்ட உனது தாய் தேவகியையும் என்னையும் என் குழந்தைகளையும் தொடர்ச்சியான ஆபத்துகளிலிருந்து விடுவித்தாய். ஹரே கிருஷ்ணா. பாட்டு மாதிரி பாடிட்டார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓ, ரிஷிகேஷா என்னது புலன்களின் தலைவர் அவர். ஓகே, அதான் ரிஷிகேஷா, அதுதான் அதோட அர்த்தம். அப்புறம் அதிபதிகளின் தலைவனுமான பொறாமை கொண்ட மன்னன் கம்சனால் நீண்ட காலமாக நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு சிறைப்பட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து உனது தாய் தேவகியும், இன்க்ளூடிங் தாய் தேவகி, அவளையும் வந்து கஷ்டப்படுத்திருக்கா. என்னையும் என் குழந்தைகளையும் தொடர்ச்சியாக ஆபத்துகளிலிருந்து வந்து காப்பாத்தின. இந்த மாதிரி அவன் வந்து ரொம்ப துஷ்டத்தனம் பண்ணா, ஆனா நீதான் எல்லாரையும் வந்து காப்பாத்திருப்ப அப்படிங்கிறது யாரு? குந்தி தேவி சொல்றாங்க. எஸ். அடுத்தது யாரு? பபிதா மாதாஜி, நீங்களும் படிங்கோ. எல்லாருக்கும் இப்ப இன்ட்ரெஸ்ட் வந்தாச்சுன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்பான இதுவும் படிங்க, ஸ்லோகா படிங்கோ. எல்லாருமே படிக்கிறேன் மாதாஜி. விஷான் மகாக்னே புருஷோத தர்ஷனாத் அசச்சாயாவன வாச கிருத்ஸ்ரத் மிருதே நமஹார் மகாரதாஸ்தி ரதோ திரௌனி அஸ்தரஸ்தாஸ்காம்ஸ்மா ஹரே பிருக்ஷிதா. என் அன்பான கிருஷ்ணா. அந்த மேல அப்போஸ்ட்ரோபி இருந்தா ஆ போடும், மேலேயும் ஆ வந்து அன மகாரதாஸ், அன மகாரதா அபிரக்ஷிதா. என் அன்பான கிருஷ்ணா, உமது திருநாமம் எங்களை விஷம் கலந்த தின்பண்டத்தில் இருந்து, பெரும் நெருப்பில் இருந்தும், நரமாமிசம் உண்பவர்களிடம் இருந்தும், கொடிய கூட்டத்தில் இருந்தும், நாங்கள் காட்டில் வனவாசத்தில் போதும் ஏற்பட்ட துன்பங்களிலிருந்தும், பெரிய தளபதிகள் சண்டையிட்ட போரில் இருந்தும் எங்களை காத்தது. இப்போது நீ எங்களை அஸ்வத்தாமா எய்த ஆயுதத்தில் இருந்து காப்பாற்றினாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல எல்லாம் அவ காப்பாத்தினான்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டுட்டான்.
உங்களை திருநாமம் எப்படி பசங்க சின்னதா இருக்கும்போது விஷம்லாம் கொடுத்து தின்பண்டம் இருக்கு இருக்கு இது பீமனுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்து அவர் வந்து இறக்குற தருவாயில இருந்தார். ஆனா கிருஷ்ணர் தான் காப்பாற்றினார். அதே போல பெரும் நெருப்பு இந்த அரக்குமால மாளிகையில் இருக்கும்போது நெருப்பு வைக்கும்போது சுரங்க பாதையில அவளை தப்பிக்க வச்சதும் கிருஷ்ணர் தான். நரமாமிசம் உண்பவர்களிடமிருந்தும் கொடிய கூட்டத்திலிருந்தும் நாங்கள் காட்டில் வனவாசத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களிலிருந்தும் பெரிய தளபதிகள் சண்டையிட்ட போர்ல இருந்து எங்களை எல்லா டைமும் நீ தான் காப்பாத்தின. இப்பவும் நீ வந்து அஸ்வத்தாமா ஆயுதத்திலிருந்தும் என்னை காப்பாற்றினாய் அப்படின்னு ரொம்ப புகழ்த்தி சொல்றா தேவி. எஸ், நெக்ஸ்ட் யாரு? தீபா. விபதா சந்துதா தஸ்வ தத்ர தத்ர ஜெகத் குரு பாதோ தர்ஷனம் எஸ் ஸ்யாத் அபுனர் பாவ தரிசனம். அந்த பேரழிவு அனைத்திலும் மீண்டும் மீண்டும் நிகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் தாங்கள் உன்னை மீண்டும் மீண்டும் பார்க்க முடியும். ஏனென்றால் உன்னை காண்பதால் மீண்டும் மீண்டும் பிறப்பு மற்றும் இறப்புகளை பார்க்க மாட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன வேண்டிக்கிறா? இன்னும் இந்த மாதிரி இதெல்லாம் துன்பங்கள் கொடு. ஏன்னா துன்பங்கள் கொடுக்க நீ வந்து காப்பாத்துறையில போன பாக்குற தரிசனம் எங்களுக்கு கிடைக்கிறது. அதனால எங்களுக்கு என்னது நம்ம திரும்ப இங்க வந்து பிறக்கிற அந்த இதெல்லாம் என்னது இந்த உலகத்துல பிறக்கிறோமே அதுலயே நாங்க விடுபட்டுடுவோம். அதனால எங்களுக்கு இன்னும் கஷ்டம் கொடுத்துன்னு நீ திரும்பி வருவேன் எங்களை காப்பாத்துறதுக்கு. நாங்க வந்து பிறப்புல இருந்து வெளிவந்துடுவோம். மீண்டும் மீண்டும் பிறப்பு மற்றும் இறப்புகளை பார்க்க மாட்டோம். யாரோ உங்களுக்கு குந்தி தேவைதான் இதெல்லாம் ஆசைப்பட முடியும். என்ன துன்பங்களை தான் அப்படின்னு. அடுத்தது கீதா மாதாஜி படிக்கிறா? ஸ்லோகா படிக்கிறா? படிக்கிற மாதாஜி. ஜன்மைஸ்வர்ய ஸ்ருதா ஸ்ரீபிர் ஏதமனா மதஹ புமான் நைவார் ஹதி அபிதாதும் நைத்வாம் அகிஞ்சன கோச்சரம். என் இறைவா, உன் திருவுள்ளத்தை பொருள் சோர்வுற்றவர்களால் மட்டுமே எளிதில் அணுக முடியும். ஆனால் முன்னேற்ற பாதையில் செல்லும் ஒருவர் மரியாதைக்குரிய பெற்றோர் தனத்தில் உன்னை மேம்படுத்தி கொள்பவர் பெரும் செல்வ செழிப்பு, உயர் கல்வி மற்றும் உடல் அழகுடன் தன்னை மேம்படுத்தி கொள்ள முயலும் ஒருவர் நேர்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. ஹரே கிருஷ்ணா. பகவானே, உமது திருவுள்ளத்தை பொருள் சோர்வுற்றவர்களால் மட்டுமே எளிதில் அணுக முடியும். யார் வந்து பொருள் சார்ந்த அதுல எல்லாம் வெறுப்பு அதெல்லாம் போரும் அந்த மாதிரி சோர்வாயாச்சு எனக்கு வந்து இந்த பொருள் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து அட்ராக்ட் பண்றது இல்ல, அந்த மாதிரி வந்து வெறுத்தவங்களுக்கு தான் உன்னை வந்து புரிஞ்சுக்க முடியும். அவ எளிதில் அணுக முடியும், புரிஞ்சுக்க முடியும், அவங்க வந்து பகவானே அணுக முடியும். ஆனால் பொருள் முன்னேற்ற பாதையில் யார் வந்து இன்னும் நிறைய பணம் ஈட்டணும், இன்னும் நிறைய பொருளாதாரமா நான் நன்னா வாழணும், அந்த மாதிரி பொருள் ஈட்டி அந்த மாதிரி பண்றாங்களோ, யாரு மரியாதைக்குரிய பெற்றோர் தனத்தில் தன்னை மேம்படுத்தி கொள்பவர், பேரண்ட்ஹுட் அப்படி போட்டிருக்காது, எனக்கு என்ன வேர்டு தெரியல, நான் பெற்றோர் தனம்னு போட்டிருக்கேன். அதுல இன்னும் நான் என்ன பேரண்ட்ஹுட்டா நல்லா பேரண்டா இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் பக்குவமா வரணும்னு சொல்லிட்டு அதுல எல்லாம் இது ஆசை போட்டு அதுல எல்லாம் வந்து மேம்படுத்துறதுக்கு அந்த மாதிரி பண்றாங்களோ, அப்புறம் பெரும் செல்வ செழிப்பு, நல்ல செல்வம் ஈட்டணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அதை பண்றாங்களோ, உயர்கல்வி நிறைய படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்காங்களோ, அப்புறம் உடல் அழகுடன் உடல்ல இன்னும் நல்ல இந்த உடலுக்கு வந்து இன்னும் முலாம் பூசுறா போல நிறைய மேக்கப் அது இது போட்டு நல்லா உடலுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்றாங்களோ, அவங்களுக்கு எல்லாம் என்னது நேர்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. அவங்களுக்கு எல்லாம் அவரை அணுகிறது ரொம்ப கஷ்டம் தான், புரிஞ்சுக்க முடியாது. எஸ், படிமா மாதாஜி. நமோ கிஞ்சன வித்தாய நிவர்த்தா குண ருத்தயே ஆத்மாராயமாய சாந்தாய ஆத்மாராமாய சாந்தாய கைவல்ய பதயே நமஹ. வறியவர்களின் சொத்தாகிய உமக்கே எனது வணக்கங்கள். இயற்கையின் பொருள் முறைகளின் செயல்கள் மற்றும் எதிர் வினைகளுடன் உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. நீங்கள் ஆத்ம திருப்தியுடன் இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மிகவும் மென்மையானவர் மற்றும் ஒற்றை தன்மையர்களின் தலை சிறந்தவர். ஹரே கிருஷ்ணா. ஒற்றை தன்மை நான் கண்டுபிடிச்சேன். மோனிஸ்ட் இங்கே மோனிஸ்ட்னு வருது. இப்போ மோனிஸ்ட்னா எப்படி இங்க தமிழ்ல என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வேர்டு கண்டுபிடிச்சேன். ஓகே, வறியவர்களின் சொத்தாகிய உமக்கே எனது வணக்கங்கள். எல்லாரும் வந்து பகவானே கதி, வேற கதியே இல்லை அந்த மாதிரி நினைக்கிறவர்களுக்கெல்லாம் அதனால உங்களை தான் வந்து நான் வந்து என்னோட வணக்கங்களை செலுத்துறேன். இயற்கையின் பொருள் முறைகளின் செயல்கள் மற்றும் எதிர்வினைகள் என்னெல்லாம் வந்து இயற்கையின் பொருள் முறைகள் என்னது அந்த முக்குணங்கள்,
அந்த மாதிரி செயல்கள் அந்த அது வந்து என்ன ஆக்ஷன்ல கொண்டு வருது, தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணம், அந்த மாதிரி செயல்கள் பண்றோமே அது. மற்றும் எதிர்வினைகள், நம்ம செய்யறதுக்கும் எதிர்பலன் இது கிடைக்குமே, என்ன பலநோக்கு செயல்கள், அது எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு தொடர்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து இஸ் அபார்ட் ஃப்ரம் ஆல் தட். இது யாரை பந்தப்படுத்தும், நம்மள மாதிரி மனுஷால தான் பந்தப்படுத்தும். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க இருக்கீர்கள். அதனால உங்களுக்கு அதுல தொடர்பு கிடையாது. நீங்கள் ஆத்ம திருப்தியுடன் இருக்கிறீர்கள். அவருக்கு ஒண்ணுமே இல்லையே. அவர் என்ன பல நோக்கு செய்யணும், யாரை திருப்திப்படுத்தணும், அவர் தான் கடவுள், அவரையே திருப்திப்படுத்திக்கிறது அவசியமே இல்லையே. அந்த மாதிரி நீங்கள் ஆத்ம திருப்தியுடன் இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மிகவும் மென்மையானவர் மற்றும் ஒற்றை தன்மையாளர்களின் தலையை சேர்ந்தன. மோனிஸ்ட் என்னது, கடவுள் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுவாங்க இல்லையா. கடவுள் ஒன்றேன்னா கரெக்ட் தான், ஆனா நம்மளும் கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவா. சோ இது வந்து அத்வைதா பிலாசபி. அவங்களையும் வந்து இது அவருக்கும் வந்து மேலாக நீங்க இருக்கிறீர்கள். So monist philosophy naka it is Advaita philosophy. நம்ம ஃபாலோ பண்றது துவைதா philosophy. கடவுள் வேற, நாம் வேற. எஸ், கவிதா மாதாஜி. கவிதா மாதாஜி பிஸியா இருக்கா? ஆபீஸ்ல இருக்காங்க. எஸ், தீபா செல்வா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏன்னா பவிதா மாதாஜி ஆபீஸ்ல இருக்காங்க. மன்யே துவாம் காலம் மிசானம் அநாதி நிதானினம் விபம் சமம் கரந்தம் சர்வத்ரே பூதானம் யா மித்த காளி. என் ஆண்டவரே, இல்ல மாதாஜி, நிதானம்க்கு வேற என்னவோ படிச்சாள், கச்சபச்சான்னு எடுத்து. பூதானம் யான் மித்த காளி. என் ஆண்டவரே, உனது திருவுள்ளத்தை நித்திய காலமாகவும் மேலான கட்டுப்பாட்டாளராகவும் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் எங்கும் நிறைந்திருந்ததாகவும் கருதுகிறேன். உனது கருணையை பகிர்ந்தளிப்பதில் நீங்கள் அனைவருக்கும் சமமானவர். உயிரினங்களுக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள் சமூக உறவின் காரணமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது இல்லையா மாதாஜி, ஸ்லோகம் எல்லாம் படிக்க வேண்டாம். ரொம்ப காளி எல்லாம் இல்லவே இல்லை. ஐ டோன்ட் திங்க் காளி இஸ் தேர். ஏன்னா நான் அது வந்து செக்கே பண்ணல. சோ ஐ திங்க் வி வில் ஸ்டாப் ரீடிங் தட். நான் வேணா புக்ல இருந்து படிச்சுடுறேன். யார் புக் வச்சிருக்கோம் புக்கை வச்சு படிக்கலாம். ஏன்னா அதுல ரொம்ப தப்பு வருது. காளிஹி, காளி புக் இருக்கு மாதாஜி, புக் வச்சிருக்க மாதாஜி. அதான், அப்ப புக்க பார்த்து படிக்கிறோம். ஓகே, இது காளி கிடையாது, காளி லீ தான். காளிஹி ஜன்மிதஹ யான்மிதஹ எல்லாம் போட்டுருக்கு பாருங்க. சின்னலி வரணும் மாதாஜி, சின்னலி வரணும். சின்னலி வரணும். யான் விசர்க்கம் இருக்கு. காளிஹி மித மித மாதாஜி. மித்த மிதஹ மிதஹ போட்டிருக்கு இங்க மித்த. அதனால நம்ம இதை பார்த்து தப்பா படிக்கிறத விட அதை நிறுத்திடலாம். ஓகே, பிகாஸ் நான் வந்து பண்ணல இன்னும். எனக்கு இன்னும் ஒரு பண்றது ரொம்ப பெரிய கஷ்டம். இந்த கிளாஸ் வச்சு இதெல்லாம் பண்றது. அப்போ நம்ம வந்து இந்த ஸ்லோகம் யார்கிட்ட புக் இருக்கோ அவ படிக்கட்டும், இதை பார்த்து படிக்கிறவங்க படிக்க வேண்டாம். ஓகே, ஏன்னா ரொம்ப தப்பா படிக்கிறோம். ஓகே, அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு, என் ஆண்டவரை உமது திருவுள்ளத்தை நித்திய காலமாகவும் எப்போ நித்தியமாக வழிபடுறவங்க, மேலான கட்டுப்பாட்டாளராகவும் ஆரம்பம் முடிவும் இல்லாமல். பகவான் எப்படி வழிபடணுமா, நித்தியம் அவர் எப்பவுமே இருக்கார். அந்த மாதிரி எண்ணத்துல அவர் தான் கட்டுப்பாட்டாளர். அந்த மாதிரி எண்ணத்திலையும் ஆரம்பம் முடிவும் கிடையாது அவருக்கு, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். எங்கும் நிறைந்தவராகவும் கருதுகிறேன். உமது கருணையை பகிர்ந்தளிப்பதில் நீங்கள் அனைவருக்கும் சமமானவர். யாருக்கும் பார்ஷாலிட்டி கிடையாது. ஒருத்தர் நல்லா இருக்கா, ஒருத்தருக்கு கஷ்டப்பட்டு இருக்கான்னு பகவான் கண்ணு இல்லையா மூக்கல நம்ம சொல்லுவோம். ஆனா பகவானோட பங்களிப்பெல்லாம் இருந்தவே இல்லை. நம்மளுடைய கர்மானாலதான் நம்ம வந்து கஷ்டப்படுறதும், நம்ம கர்மானாலதான் நம்ம வந்து சுகமா இருக்கிறதும் எல்லாம் நம்ம கர்மா அது போலதான் இருக்கும். அப்புறம் அனைவருக்கும் அவர் சமமானவர். உயிரினங்களுக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள் சமூக உறவின் காரணம். இல்ல சமூக உறவுனாலதான் வந்து நம்ம வந்து வேறுபாடு எல்லாம் இருக்கே தவிர பகவானோட அதுல பங்களிப்பே கிடையாது. அவர் வந்து யாருக்கும் வந்து பார்ஷாலிட்டி பண்ண மாட்டார். எஸ், அடுத்தது யாரு? தீபா செல்வா மாதாஜி. அப்புறம் பவிதா மாதாஜி ஃப்ரீ ஆயிட்டோம்னா படிங்க, இல்லாட்டா கீதா மாதாஜி. இல்ல மாதாஜி, இன்னைக்கு முடியல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்க முடியாதா? கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். கீதா மாதாஜி படிச்சு படிக்க மாதாஜி. நான் எஸ்ய கசித் தயுதோ எஸ்யவா எங்க இருக்கு? எஸ்ய மாதாஜி. எஸ்ய நான் எஸ்ய மத் வேத மாதாஜி. வேத கசித் நான் வேத. அதான் படிச்சுட்டுமா? படிங்க மாதாஜி. ந வேத கஷ்டித் பகவம் சிகீர்ஷிதம் தவேஹமானஸ்ய நிருணாம் விடம்பனம் நயஸ்ய கஷ்டித் தைதோஸ்தி கர்ஹிசித் துவேஷ்யஸ்சயஸ்மின் விஷமாமதிர் நிருணாம். எஸ், படிங்க. ஏன்னா அதுல ரொம்ப சரியில்லை. அது உங்க புக்கை பார்த்து படிக்கிறேன்னா ஓகே, பட் அதையும் தப்பா வந்ததுன்னா ஐ வில் ரீட். மாதாஜி இந்த பக்கம் ரெண்டு லைன் நான் லாஸ்ட் 4 லைன் போயிட்டேன் மாதாஜி. சாரி மாதாஜி. அதான் பாக்கிறேன்.
மூணாவது அங்க போயிட்டேன், நான் அங்க போயிட்டேன். சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம், படிங்க. ஆண்டவரே, மனிதனாக தோன்றி தவறான வழி நடத்துவது போல தோன்றும் உமது ஆழ்நிலை பொழுதுபோக்குகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. உங்களிடம் குறிப்பிட்ட விருப்பமான பொருள் எதுவும் இல்லை. பொறாமைக்கான எந்த பொருளும் உங்களிடம் இல்லை. நீங்கள் பாரபட்சமாக இருப்பதாக மட்டுமே மக்கள் கற்பனை செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னதே மனிதன், ஆண்டவரே மனிதனாக தோன்றி அவர் ஒரு பிள்ளை, ஒரு குழந்தைய தோன்றி ஒரு மனித ரூபத்தை வந்திருக்கார். தவறாக வழி நடத்துவது போல் தோன்றும் உமது ஆழ்நிலை பொழுதுபோக்குகளை, அவரோட பொழுதுபோக்குகள் என்னது, திருடுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனது அதை நம்ம கடைபிடிக்க கூடாது. அதெல்லாம் பொய் சொல்றதெல்லாம் தப்புதான், திருடுறது தப்புதான். ஆனா என்னது, அவர் தவறாக வழி நடத்துவது போல தோன்றும் உமது ஆழ்நிலை பொழுதுபோக்குகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அவர் கல்யாணம் பண்ணதே நானும் பண்ணிக்கலாம், அவர் தான் திருடுறாரே நானும் திருடலாம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவர் என்னதுக்கு பண்ற அது ஒரு ரீசன் உண்டு. சோ அவர் அந்த ஒரு பாஸ்ட் டைம் வச்சு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்க முடியாது. உங்களிடம் குறிப்பிட்ட விருப்பமான பொருள் எதுவும் இல்லை. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இந்த வஸ்துவை ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. பொறாமைக்கான எந்த பொருளும் உங்களிடம் இல்லை. நீங்கள் பாரபட்சமாக இருப்பதாக மக்கள் நினைக்கிறார்கள், மட்டுமே மக்கள் கற்பனை செய்கிறார்கள். அவளுக்கு தான் அப்படி தோன்றது, நீங்க பார்ஷாலிட்டி பண்றீங்க அப்படின்னு. ஆனா நீங்க அதெல்லாம் பண்றது கிடையாது. அடுத்தது யாரு மாதாஜி? மாதாஜி, ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பிரபஞ்சத்தின் ஆன்மாவே நீங்கள் செயலாற்றுறாங்க மாதாஜி. அது இல்ல சரி இல்ல சொன்னேன், அதனால சொன்ன. உங்ககிட்ட புக் இருக்கே, புக்கு கையில இல்ல மாதாஜி. இப்ப நான் படிச்சுடுறேன். जन्म कर्म च विश्वात्मन् अजस्या कर्तुर आत्मनः तिर्यन् निस्सृषु यादस्सु तत् अत्यंत विडम्बनम्. பிரபஞ்சத்தின் ஆன்மாவே நீங்கள் செயலற்றவராக இருந்தாலும் வேலை செய்கிறீர்கள், நீங்கள் பிறவி எடுக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் தான் உயிர் சக்தியாகவும் பிறக்காதவனாகவும் பிரபஞ்சத்தின் ஆன்மாவே திகை பூட்டுகிறீர்கள். நீங்கள் விலங்குகள் நீங்களே விலங்குகள், மனிதர்கள், முனிவர்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களாக இறங்குகிறீர்கள். உண்மையாகவே இது திகைக்க வைக்கிறது. இருக்கிறீர்கள் தானே மாதாஜிங்க? உயிரினங்களாக இருக்கிறீர்கள், இறங்குகிறீர்கள் இருக்கு இல்லையா, இருக்கிறீர்கள். நிறைய நான் கொஞ்சம் போட்டேன், நான் இன்னும் எனக்கு கரெக்ஷன் நிறைய பண்ணேன், கொஞ்சம் நிறைய கரெக்ஷன் பண்றேன் மாதாஜி. ஒரு 7 minutes to 8 minutes எடுக்கிறது ஒரு ஸ்லோகம் எனக்கு கரெக்ஷன் பண்றேன். ஸ்லோகம் மாத்திரம் இல்ல, ஸ்லோகம் பண்ணவே இல்லை, இதுதான் வெறும் கூகுள்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணாலும் வரமாட்டேங்குது கரெக்டா, ரொம்ப டைம் எடுக்கிறது. எனவே சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, ஜென்ம கர்ம விஸ்வாத்மன், பிரபஞ்சத்தின் ஆத்மாவே நீங்கள் செயலற்றவராக, அவர் தான் ஒண்ணும் செய்யறது இல்ல, he doesn't do anything அப்படின்னு, ஆனாலும் வேலை செய்யறாரு அவர். நீங்கள் பிறவி எடுக்கிறீர்கள், ஆனா அவர் என்னது, ஆனா அவர் தான் உயிர் சக்தியாக இருக்கு, எல்லாரோட உயிர் சக்தி அவர் தான், ஆனாலும் அவர் பிறவி எடுக்கிறாராம். அப்புறம் பிறக்காதவர், அவர் பிறக்கிறதும் கிடையாது, ஏன்னா அவர் நித்தியமா இருக்கிறார். பிரபஞ்சத்தின் ஆன்மாவே திகைப்பூட்டுகிறீர்கள். இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப திகைப்பா இருக்கு. நீங்களே விலங்குகள், மனிதர்கள், முனிவர்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள், வாட்டர்ல இருக்கிற அந்த மாதிரி உயிரினங்களும் நீங்க தான், அந்த மாதிரி இறங்குகிறீர்கள். இது கரெக்ட் மாதாஜி, இறங்குகிறீர்கள். ஒரு நிமிஷம், இதுல என்ன போட்டு பாக்குறேன், ஜன்ம கர்ம தானே, யூ யோர்செல்ஃப் டிசெண்ட், கரெக்ட், டிசெண்ட் தான் போட்டுருக்கு. இறங்குகிறீர்கள், அந்த மாதிரி நீங்க அவதாரம் எடுத்து அந்த மாதிரி உயிரினங்களாவும் நீர்வாழ் உயிரினங்களாவும் இறங்குகிறீர்கள். என்ன டிசெண்ட் தான் போட்டிருக்க. உண்மையாகவே இது திகைக்க வைக்கிறது. அடுத்தது யாரு? பிரபுஜி தான், அருட்செல்வம் பிரபுஜி. நான் இது படிச்சு விடுறேன். கோபி ஆதாதி. சரியில்லை பிரபுஜி, உங்களுக்கு புக் இருக்கா? இல்ல இல்ல மாதாஜி, இல்ல இல்ல, தப்பு இருக்கு பிரபுஜி, ரொம்ப தப்பு இருக்கு. நான் தப்பா படிக்கிறத விட நான் படிச்சு விடுறேன். கோபியாதாதே த்வை கிருதாகசே தாமதாவத் யாதே தசாஸ்ரு கலினாஞ்சனா संभ्रमाक्षं वक्त्रं निनीया भयभावनाय स्थितस्य सामां विमोह्यति भेद अपि यद् बिभेति. என் அன்பான கிருஷ்ணா, நீ ஒரு குற்றத்தை செய்தபோது யசோதா உன்னை கட்டுவதற்கு ஒரு கயிற்றை எடுத்தாள். உனது குழப்பமான கண்கள் கண்ணீரால் வழிந்தன. அது உன் கண்களில் இருந்து கண்மையை கழுவியது. நீங்கள் பயந்தீர்கள், இருப்பினும் பயம் உங்களிடம் பயப்படுகிறது. இந்த காட்சி என்னை பிரமிக்க வைக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்னன்னா மஸ்காரா போட்டிருக்கு இங்கிலீஷ்ல. ஓகே, இதுலயும் பாக்குறேன் மஸ்காரா. ஐயோ இது என்ன மஸ்காரா? அப்ப நானே திங்க் பண்ணி முடியும், மஸ்காரான்னு என்ன இருக்கும், கண்மை. இப்போ கண்மைன்னு நான் போட்டேன். அப்புறம் அந்த கடைசியில பயம் உங்களை கண்டு பயப்படுறதா, நானே அந்த ஒரு சென்டென்ஸை போட்டேன். ஏன்னா இதுல இங்கிலீஷ்ல இருக்கு,
இதுல வேற என்னெல்லாமோ வருது. நான் சொன்னேன் ஒரு வாட்டி துப்பாக்கி எல்லாம் கூடி வந்து. மத்த கண்மை தான் வந்து புக்ல எவ்வளோ. அச்சா இருக்கா தமிழ் புக்ல கண்மை போட்டிருக்கா? ஆமா கண்மை தான் போட்டு இங்கிலீஷ் புக் தான் இருக்கு. அப்ப நானே மஸ்கரா கண்மை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு கண்மையில் பூசிகள் கண்மை தான் போட்டிருக்கு மாதாஜி. ஓகே ஓகே. அப்ப என்ன சொல்றார், அவரோட பாஸ்ட் டைம், ஒன் ஆஃப் த பாஸ்ட் டைம் தாமோதர அஷ்டகத்துல நம்ம படிக்கலாம். தாமோதரம் அதான் அந்த கைத்தை போட்டு அவர் வயிற்றுல இப்படி அந்த சைட்ல இப்படி கட்டும் போது தாம உதரம் அப்படி. சோ நீ இது என் அன்பான கிருஷ்ணா, நீ ஒரு சின்ன குற்றத்தை செய்த போது யசோதா என்ன பண்றா, அம்மா என்ன பண்றா, கட்டுறாங்க, கயிறை கட்டுறாங்க. சோ அப்போ என்னது, பயந்து நீ வந்து கண்ணால இப்படி ரொம்ப பயப்படுற போல நீ கண்ணீர்லாம் அழிந்து கண்மை எல்லாம் அழிந்து போறதுன்னு. அது உன் கண்களில் இருந்து கண்மையை கழுவியது. நீங்கள் பயந்தீர்கள், ரொம்ப பயப்படுற போல நான் நடிக்கிறீங்க. ஆனா என்னது, ஆக்சுவலா பார்த்தா பயம் உங்களை கண்டு பயப்படும். அந்த மாதிரி இந்த காட்சி என்னை பிரமிக்க வைக்கிறது. அது இப்படி முடியும், நீங்க எப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்கீங்க. எஸ். அப்புறம் இது கேச்சிதாஹுரஜம் ஜாதம் புண்ணிய ஸ்லோகஸ்ய கீர்த்தயே யதோ பிரியஸ்யான்வயே மலயஸ்யேவ சந்தனம். பக்திமிக்க அரசர்களின் மகிமைக்காக பிறக்காதவர் பிறந்தீர்கள் என்று சிலர் கூறுகிறார்கள். மேலும் சிலர் மன்னனை மகிழ்விக்க பிறந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். மலையின் சந்தனம் தோன்றுவது போல் அவர் குடும்பத்தில் தோன்றுனீர்கள். ஹரே கிருஷ்ணமா. அப்ப என்ன எல்லாரும் எப்படி நீங்களா அவர் பகவான் அவதாரம் எடுத்தது எப்படி எல்லாம் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பக்திமிக்க அரசர்களின் மகிமைக்காக யாரு பிறக்கவே மாட்டாங்களோ அவரே பிறந்திருக்கிறீர்கள். கரெக்ட், பகவான் இன்னைக்கு பிறந்திருக்காரு, அவரே நித்தியமா உள்ளவர், அவரே வந்து பிறந்திருக்கார். சோ பிறக்காதவர் பிறந்திருக்கீர் அந்த மாதிரி என்று சிலர் கூறுகிறார்கள். மேலும் சிலர் என்ன சொல்றார்கள், அவர் உங்கள் அன்பான பக்தர்களில் ஒருவரான யது மன்னனை மகிழ்விக்க பிறந்திருக்கிறீர்கள். நம்ம தேவகி வசுதேவரை மகிழ்விக்கிறதுக்கு கொண்டு நீங்க வந்திருக்கீங்க. யது குலத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க பக்தர்களாகிய அந்த வசுதேவருக்கு ஒரு மகனா பிறக்கணும்னு சொல்லிட்டு நீங்க பிறந்திருக்கீர்கள். அந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க. மலையா மலையில் சந்தனம் தோன்றுவது போல் அவன் குடும்பத்தில் நீங்க வந்து நல்ல ஒரு இதா பிறந்திருக்கீர்கள். You appear in his family as sandalwood appears in Malaya hills. Yes, 133. अपरे वसुदेवस्य देवक्यां याचितो अभ्यगात् अजस्वमस्य क्षेमाय वदाय स सुरद्विषाम्. யாரு? கீதா மாதாஜி தான். படிங்க மாதாஜி. படிங்க. வசுதேவரும் தேவையும் உனக்காக வேண்டிக் கொண்டதால் நீங்கள் அவர்களின் மகனாக பிறந்தாய் என்று வேறு சிலர் கூறுகிறார்கள். சந்தேகத்துக்கு இடமின்றி நீங்கள் பிறக்காதவர், ஆனால் உங்கள் பிறப்பை அவர்களின் நலனுக்காகவும் தேவதைகள் மீது பொறாமை கொண்டவர்களை கொல்லவும் நீங்கள் இருக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வசுதேவருக்கும் தேவிக்கும் அவர்கள் கடவுளுக்கு வேண்டினார்கள். அதனால நீங்க வந்து அவருக்கு வந்து மகனாகி பிறந்தீர்கள். அப்புறம் சந்தேகத்திற்கு இடமின்றி நீங்கள் பிறக்காதவர் தான். அவர் வந்து என்னைக்குமே பிறக்காதவர், அவதாரம் தான் பண்ணியிருக்கார். ஆனால் உங்கள் பிறப்பை அவர்களின் நலனுக்காகவும் தேவதைகள் மீது பொறாமை கொண்டவர்களை கொல்லவும் நீங்கள் வந்து அந்த அவதாரம்னு எடுக்கிறீர்கள். பிரிந்திருக்கிறதுனா this is just taken up from 34. भारावताराणाय यान्ये भुवो नाव इवो ददौ सीदन्त्या भूरि भारेण जातो ह्यात्म भुवार्तितः. வேறு சிலர் கடலில் படகு சுமையால் மூழ்கியதால் உலகம் மிகவும் வேதனை அடைந்துள்ளது என்றும் உனது மகனாகிய பிரம்மா உனக்காக வேண்டிக் கொண்டதாகவும் அதனால் தொல்லைகளை குறைக்க நீங்கள் அவதரித்ததாகவும் கூறுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற, கடலில படகு சுமையால் மூழ்கியதால் உலகம் மிகவும் வேதனை அடைகிறது என்று சில பேர் சொல்றா. ஆனா உனது மகனாகிய பிரம்மா உனக்காக வேண்டிக் கொண்டதாக அதனால் தொல்லைகளை குறைக்க நீங்கள் வந்து அவதரித்தீர்கள். என்ன கடகு, இது எனக்கு தெரியல இந்த என்ன ஸ்டோரி மாதாஜி. கடல்ல வந்து படகு சுமையால் மூழ்கி இருக்கு. நான் என்ன படிக்கணும், பர்பட் படிச்சாதான் முடியாது, இங்கிலீஷ்ல அப்படிதான் முடியுது. Others say that the world being unburdened like a boat at sea is much aggrieved, and that Brahma, who is your son, prayed for you, and so you have appeared to diminish the trouble. பிரம்மா வேண்டி அதுக்கு வேண்டி இவர் வந்து இறங்கி வந்து காப்பாற்றுறதுக்கு வராரு. சோ இது ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கும், அது உள்ள பார்த்தாதான் தெரியும், பர்பட் பார்த்தாதான் தெரியும், ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கும். எஸ். அடுத்தது भवे अस्मिन् क्लिश्यमानानाम् अविद्या काम कर्मभिः श्रवणा स्मरणार्हानि करिष्यन् इति केचन. प्रभुजी படிங்கோ.
மேலும் பிறர் கூறுவது கேட்டல், நினைவு செய்தல், வழிபாடு செய்தல் போன்ற பக்தி தொண்டின் புத்துயிர் பெறுவதற்காகவே நீங்கள் அவதரித்தாய் என்று கூறுகின்றனர். அப்புறம் நான் கரெக்ஷன் பண்ணல, அதனால இந்த தாய்ப்பு எல்லாம் வரும். அது அவதரித்தீர்கள் எல்லாம் போட்டுருந்தேன். ஓகே. அப்புறம் சில பேர் என்ன சொல்றாங்க, கேட்கணும், பகவான் பத்தி இன்னும் கேட்கணும், நினைவு செய்யணும், வழிபாடு செய்யணும், அது பண்றதுக்கு வேண்டி நீங்க அவதாரம் எடுத்திருக்கீர்கள். பக்தி தொண்டு இன்னும் நிறைய புத்துயிர் பெறணும், பகவானை நினைத்து இன்னும் பக்தி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதனாலே நீங்க அவதாரம் எடுத்து வந்திருக்கீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எஸ். शृण्वन्ति गायन्ति गुणत्वभीक्षणशः स्मरन्ति नन्दन्ति तवेहितं जनाः स एव पश्यन्त्यचिरेण तावकं भवप्रवाहो परमं पदाम्बुजम्. ஓ கிருஷ்ணா, உனது ஆழ்நிலை செயல்களை தொடர்ந்து கேட்டு ஜபிப்பவர்கள், திரும்ப திரும்ப செய்பவர்கள் அல்லது பிறர் செய்வதில் மகிழ்ச்சி அடைபவர்கள் பிறப்பு மற்றும் இறப்பு மீண்டும் நிகழாமல் தடுக்கக்கூடிய உனது தாமரை பாதங்களை பாருங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாருங்கள். ஓகே. Your lotus feet, which alone can stop the repetition. So certainly see, பாருங்கள், அவரே என்று பார்க்க சொல்ற புரியலையே. Oh Krishna, those who continuously hear, chant and repeat your transcendental activities or take pleasure in others doing so, certainly see, அவாதான் பாப்பா, இவரை பாருங்கள்னு போட்டிருக்கு. இதெல்லாம் தான் நான் கரெக்ஷன் பண்ணியிருந்தேன். ஓ கிருஷ்ணா, உனது ஆழ்நிலை செயல்களை தொடர்ந்து கேட்டு ஜபிப்பவர்கள், திரும்ப திரும்ப செய்பவர்கள் அல்லது பிறர் செய்வதில் மகிழ்ச்சி அடைபவர்கள், பார்க்க வேண்டி பிறப்பு மற்றும் இறப்பை மீண்டும் நிகழாமல் தடுக்கக்கூடிய உமது தாமரை பாதங்களை அவர்கள் பார்க்கிறார்கள். பகவான் பார்க்கறது கிடையாது. இப்படி எல்லாம் இருக்கும். அதனால ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்து அதை புரிஞ்சுட்டு அது எங்கெல்லாம் அந்த பார்க்க வேண்டும் அதெல்லாம் போடணும்னு பார்ப்பேன். ஓகே, நெக்ஸ்ட். எனக்கு டைம் இருக்கல, என்ன பண்ண முடியும். அப்பியதஹானி எஸ். அப்பியத்யனஸ்வம் ஸ்வக்ருதே ஹிதம் ஹித பிரபோ ஜியாசசி ஸ்வித சுஹ்ருதோ அனுஜீவினஹ ஏஷாம் ந சான்யத்வத அத்பவத பதாம்புஜாத் பராயணம் ராஜசு யோஜிதாம் ஹசாம். தாஞ்சம்லாம் இருக்கு. தாம்ஹசாம் யார் படிக்கணும்? கீதா மாதாஜி படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ஆண்டவரே, எல்லா கடமைகளையும் நீயே நிறைவேற்றி விட்டாய். உனக்கு கருணையே நாங்கள் முழுமையாக சார்ந்திருந்தும் எங்களை காக்க வேறு எவரும் இல்லை என்றாலும் இப்போது எல்லா அரசர்களுக்கும் எங்களுடன் பகை கொண்டுள்ள நிலையில் இன்று எங்களை விட்டு பிரிகிறாயா? ஹரே கிருஷ்ணா. ஆண்டவரே, எல்லா கடமைகளையும் நீயே நிறைவேற்றி விட்டாய். எல்லாம் எப்பெல்லாம் கஷ்டமா இருந்தோ அவளெல்லாம் அந்த வேலையெல்லாம் பண்ணி இவாள் எல்லா கடமையும் அவரோட கடமை மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டோம். உங்க கருணையே நாங்கள் முழுமையாக இருந்தும் எங்களை காக்க வேறு எவரும் இல்லை என்றாலும் இப்போது எல்லா அரசர்களும் எங்களுடன் பகமை கொண்டுள்ள நிலையில் நீ எங்களை விட்டு பிரிகிறாயா? இது எந்த பாயிண்ட்ல அவர் குந்தி தேவி சொல்றா தெரியல. மாதாஜிக்கு தெரியுமா? ஜெயஸ்ரீ மாதாஜி, எந்த பீரியட்ல இந்த வேண்டிக்கிறவா குந்தி தேவி எப்ப சொல்றா இது? அவளுக்கு அந்த கஷ்டம் வரும் இல்லையா மாதாஜி, அவளோட அதான் எல்லாரும் பகமையா இருக்கும் போது அப்ப ஏன் இவர் எங்க போறார், இவர் எங்க விட்டு போறார்? அந்த ஸ்டோரி புரியலையே எனக்கு. துவாரகா போறாரு மாதாஜி, எல்லாம் முடிஞ்சிட்டு கடைசி அவரு. ஓ சரி சரி, துவாரகா போகும்போது சொல்றாரு. அதனால போவாதீங்க அப்படின்னு. எஸ். கேவயம் நாம ரூபாபியாம் யதுபிஹி சஹ பாண்டவாக பவதோ அதர்ஷனம் யாஹி ரிஷிகானாம் இவேஷிதுஹு. ஒரு குறிப்பிட்ட உடலின் பெயரும் புகழும் உயிருள்ள ஆவியின் மறைவுடன் முடிந்து விட்டதை போலவே நீங்கள் எங்களை பார்க்கவில்லை என்றால் பாண்டவர்கள் மற்றும் எதுக்களுடன் சேர்ந்து எங்கள் புகழ் மற்றும் செயல்பாடுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் முடிவடையும். ஹரே கிருஷ்ணா. ஒரு குறிப்பிட்ட உடல்ல என்னெல்லாம் இருக்கு, பேரு புகழ் எது இருக்கும், உயிரோட இருக்கிறது வரைக்கும் இருக்கும். அது ஒரு உடம்பு போய்விட்டதுன்னா அந்த ஆவியுடன் அது உயிருள்ள ஆவியின் மறைவுடன் முடிந்து விடுவதை போல நீங்கள் எங்களை விட்டு போச்சுன்னா என்ன ஆயிடும்? பாண்டவர்கள் மற்றும் எதுக்களுடன் சேர்ந்த எங்களோட புகழ் மற்றும் செயல்பாடுகள் எல்லாமே ஒரே நேரத்தில் முடிவடையும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. 39. நேயம் சோபிஷ்யதே தத்ர யதேதானிம் கதாதர த்வத்பதைராங்கிதா பாதி ஸ்வலக்ஷண விலக்ஷிதைஹி. ஓம் கதாதார, எங்கள் ராஜ்யம் இப்போது உனது பாதங்களின் சுவடுகளால் குறிப்பிடப்படுகிறது. எனவே அது அழகாக தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் வெளியேறும் போது அது இனி இருக்காது. ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய பாதங்கள்
மார்க்டு பை த இம்ப்ரெஷன் ஆஃப் யுவர் ஃபீட், குறிக்கப்படுகிறது. பாதங்களின் சுவடுகள் எங்கள் ராஜ்யம் இப்போது உங்கள் பாதங்கள் சுவடுகளால் எல்லா இடத்தையும் காண்றது. ஆனா நீங்க போய்விட்டா என்ன, எனவே அது அழகாக தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் வெளியேறும் போது என்ன இருக்கும், அந்த இடத்துல அவரோட பாத சின்னமே இருக்காது. அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ண. 40 இமே ஜனபதா ஸ்வர்தா சுபக்வோஷதி வீருதஹ வனாத்ரினத்ரு தன்வந்தோ த்வதந்தே தவ வீக்ஷிதைஹி. மூலிகைகள் மற்றும் தானியங்கள் ஏராளமாக இருப்பதால் மரங்கள் நிறைந்த பழங்கள், ஆறுகள் ஓடுகின்றன. மலைகள், கனிமங்கள் மற்றும் கடல்கள் நிறைந்த செல்வம் ஆகியவற்றால் இந்த நகரங்கள் மற்றும் கிராமங்கள் அனைத்திலும் எல்லா வகையிலும் செழித்து வருகின்றன. இவை அனைத்தும் அவர்கள் மீது உனது பார்வையே காரணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்னது, மூலிகைகள் மற்றும் தானியங்கள் ஏராளமாக இருக்கு. அந்த காலத்துல அப்படிதான் எல்லாம் செழிப்பா இருந்தது. மரங்கள் நிறைந்த பழங்கள், ஆறுகள் ஓடுகின்றன. மலைகள் கனிமங்களா மற்றும் மலைகள் கனிமங்கள். Trees are full of fruits, rivers are flowing, the hills are full of minerals and the ocean is full of wealth. கனிமங்கள்னா எனக்கு தெரியாது, மினரல்ஸா தெரியாது. அதுல கனிமங்கள் ஒரு தமிழ் என்ன தமிழாக்கம் தெரியாது எனக்கு. மற்றும் கடல்கள் நிறைந்த செல்வம் ஆகியவற்றால் இந்த நகரங்கள் மற்றும் கிராமங்கள் அனைத்தும் எல்லா வகையிலும் செழித்து வருகின்றன. இப்போ ஃபிளரிஷிங்கா இருக்கு. இவை அனைத்தும் அவர்கள் மீது உன்னது பார்வையே காணும். நீங்க இருக்கிறதுனாலதான், உங்களுடைய அந்த கிரேஸ்ஃபுல் ஐஸ் இருக்கிறதுனாலதான் எல்லாம் செழிப்போட இருக்கும். இப்ப என்ன ஆகுது, நீங்க போய்விட்டா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருத்தத்துல அவங்க சொல்றாங்க. எஸ். अथ विश्वेश विश्वात्मन् विश्वमूर्ते स्वकेषु मे स्नेहपाशमिमं छिन्दी दृढं पाण्डुषु वृष्णिषु. பிரபஞ்சத்தின் கர்த்தாவே, பிரபஞ்சத்தின் ஆத்மாவே, பிரபஞ்சத்தின் வடிவத்தின் ஆளுமையே, தயவு செய்து என் உருடைகளான பாண்டவர்கள் மற்றும் கிருஷ்ணரின் மீதான மாதாஜி, கிருஷ்ணர் வராது மாதாஜி, விஷ்ணு வர மாதாஜி. அங்க விஷ்ணு வம்சத்தை பார்த்து துண்டித்து விடவும் வரும் மாதாஜி. அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஆமா மாதாஜி, அது பண்ண முடியாது. இதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஆனா நிறைய மிஸ்டேக் இருக்கும். ஸ்லோகா பார்க்கவே இல்லை, இதெல்லாம் கூட பார்க்கவே இல்லை. எனக்கு டைம் இல்லைன்னு. அதனாலதான் இப்ப நான் புக் எடுத்து வச்சுட்டேன். சோ இது என்ன போட்டுருக்கு பார்க்கலாம். அப்ப இங்கிலீஷை பார்த்து தான் படிக்கணும். ஓ லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ், சோல் ஆஃப் த யூனிவர்ஸ். நான் படிக்க தமிழ் படிக்கிறதா மாதாஜி? படிங்களேன், உங்க புக்லயும் படிங்க. ஆமா. அகில உலக நாயகனே, அகிலத்தின் ஆத்மாவே, விஸ்வரூபத்தின் மூர்த்தியே, என் உறவினரான பாண்டவரிடமும் விஷ்ணுவிடமும் என்னுடைய பாசத்தை தயவு துண்டித்துடுங்கள். எல்லாரும் O Lord of universe, soul of the universe, personality of the form of the universe, please therefore sever my tie of affection for my kinsmen, the Pandav. அதனால என்ன துண்டிக்கப்படட்டும். என்னது துண்டிக்கப்படட்டும்? என்னோட இது பாசம், பற்றுதல் யார் மேல? பாண்டவா மேலையும் விஷ்ணு குலத்தோர் மேலையும் உள்ள பற்றுதல் எனக்கு துண்டிக்கப்படட்டும். தயவுசெய்து என் உறவினர்களான பாண்டவர்கள் மற்றும் விஷ்ணிகள் மீதான பாசத்தை துண்டிக்கிறோம். वयि मेन अनन्य विषया मतिर्मधुपते असकृत रति मुद्वहता दग्धा गंगे भोगम उदन्वती. மதுவின் ஆண்டவரே, இந்துக்கள் இல்லாமல் கங்கை என்றென்றும் பாலினத்தில் தோல்வி அடைவது போல் மற்றவர்களிடம் திசை திருப்பப்படாமல் உங்கள் மீது ஈர்ப்பு தொடர்ந்து தீர்க்கப்படட்டும். ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. மதுவின் ஆண்டவரே, மது சத்தம் வருது. மதுவின் ஆண்டவரே, இந்துக்கள் இல்லாமல் கங்கையோ தப்பா வருது. ஓ லார்ட் ஆஃப் மது, as the Ganges forever flows to the sea without hindrance. இந்துக்கள் எங்கேருந்து வந்து தெரியல. கங்கை என்றென்றும் எல்லாவே தப்பு. நான் இதை பத்தி படிக்கிறேன். லார்ட் ஆஃப் மது, as the Ganges, the Ganga water forever flows to the sea without hindrance. கங்கா தண்ணி எல்லாம் அந்த இதுலதான் போறது. என்னது, சமுத்திரத்தை தான் போறது, சமுத்திரத்தை நோக்கி போறது. Let my attraction, அதே போல என்னோட அட்ராக்ஷன், பகவான் பேர்ல உள்ள அட்ராக்ஷன் கான்ஸ்டன்ட்லி drawn unto you. உங்க பேர்ல உள்ளது அதுலதான் போயிட்டு இருக்கணும். diverted to anything else. அது எப்படி கங்கா தண்ணி வந்து சமுத்திரத்தை நோக்கி ஒரு ஹிண்ட்ரன்ஸ் இல்லாம போயிட்டு இருக்கும், அது போல என்னோட பக்தியும் அப்படி உங்க பேர்ல இருக்கணும், வேற ஒன்னும் தடைப்படாம அவங்க கூட போகணும். இதுல இன்னெல்லாமோ போட்டிருக்கு இல்லையா, ஈர்ப்பு தொடர்ந்து தீர்க்கப்படட்டும் எல்லாம். எஸ், அடுத்தது
श्रीकृष्ण कृष्ण सकवृष्णे अभाव निदृक् राजन्य वंशदहनानपवर्ग वीर्य गोविंद गोविंद गोद्विज सुरार्ति हरावतार योगेश्वराखिल गुरो भगवन् नमस्ते. ஓ கிருஷ்ணா, அர்ஜுனின் நண்பரே, ஓ விஷ்ணுவின் வழித்தோன்றல்களில் தலைவரே, இந்த பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் அரசியல் கட்சிகளை அழிப்பவர் நீங்கள். உங்கள் திறமை ஒருபோதும் குறையாது. நீங்கள் ஆழ்நிலை உறைவிடத்தின் உரிமையாளர். நீங்கள் பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பக்தர்களின் துன்பங்களை போக்க இறங்குகிறீர்கள். நீங்கள் அனைத்து மாய சக்திகளையும் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் முழு பிரபஞ்சத்தின் போதகர். நீங்கள் எல்லாம் வல்ல கடவுள். நான் உங்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதா. என்ன சொல்ற? அர்ஜுனன் நண்பரே கிருஷ்ணா, விஷ்ணுவின் வழித்தோன்றல்களின் தலைவரே, விஷ்ணு குலத்துள்ள அவர்தானே தலைவர். இந்த பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் அரசியல் கட்சிகளை அழிப்பவர் நீங்கள் தான். உங்கள் திறமை ஒருபோதும் குறையாது. நீங்கள் ஆழ்நிலை உறைவிடத்தின் உரிமையாளர். அப்புறம் என்னது? நீங்கள் பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பக்தர்களின் துன்பங்களை போக்க இறங்கியிருக்கிறீர்கள். எஸ், டிசெண்டட் ஹிம்செல்ஃப். அந்த மாதிரி நீங்கள் அனைத்து மாய சக்திகளையும் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் முழு பிரபஞ்சத்தின் போதகர். எல்லாருக்கும் நல்ல இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ப்ரீச்சர் மாதிரி. போதகர்னா ப்ரீச்சர். நீங்கள் எல்லாம் வல்ல கடவுள். இதுல என்ன கொடுத்துருப்பாங்க? ப்ரீச்சர் தானே. preceptor. You are the preceptor of the entire universe. அதான் மிஸ்டேக் போட்டிருக்கேன். preceptorனா ப்ரீச்சர் தான். நீங்கள் எல்லாம் வல்ல கடவுள். நான் உங்களுக்கு என்னதை மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எல்லாம் அவரை பத்தி எல்லாம் சொல்லி நான் உங்களை வணங்குகிறேன். ஆயிடுச்சு. அதான் கம்ப்ளீட் ஆச்சு. 9th பகவான் கிருஷ்ணரின் முன்னிலையில் பீஷ்ம தேவனின் மறைவு. 9வது அத்தியாயத்துல 32. भीष्म श्री भीष्म उवाच इति मतिरुपकल्पिता वितृष्णा भगवति सात्वत पुंगवे विभूमि स्वसुखमुपगते क्वचिद्धि हर्तुं प्रकृतिमुपेयुषि यद्भव प्रवाह. यस. பீஷ்ம தேவர் கூறினார், இவ்வளவு காலமாக பல்வேறு பாடங்களிலும் தொழில் சார்ந்த கடமைகளிலும் ஈடுபட்டிருந்த எனது சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பத்தை எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் இப்போது முதலீடு செய்கிறேன். அவர் எப்பொழுதும் ஆத்ம திருப்தியுடன் இருக்கிறார். ஆனால் சில சமயங்களில் பக்தர்களின் தலைவராக இருந்து அவர் ஜட உலகிற்கு இறங்குவதன் மூலம் தலைவராக இருந்து ஆழ்நிலை இன்பத்தை அனுபவிக்கிறார். இருப்பினும் அவரிடமிருந்து மட்டுமே ஜட உலகம் உருவாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பீஷ்மர் இந்த அம்பு படிக்கல படுத்துட்டு இருக்காரு. அவர் சுதிச்சு சொல்ற பகவானை பத்தி சொல்ற. அப்ப என்ன சொல்றவரு? லெட் மீ இன்வெஸ்ட் மை திங்கிங். எஸ். இவ்வளவு காலமாக பல்வேறு பாடங்களிலும் தொழில் சார்ந்த கடமைகளிலும் ஈடுபட்டு இருந்த எனது சிந்தனை வாழ்நாள் முழுக்க எங்க இருந்தது? அவரோ கல்யாணம் பண்ணிக்கல. எல்லாம் பல்வேறு பாடங்களிலும் தொழில் சார்ந்த கடமைகளிலும் ஈடுபட்டிருந்த எனது சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பத்தை எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இப்போது முதலீடு செய்கிறேன். இவ்வளவு நாளா அந்த ராஜ்யத்துக்கு வேண்டி நான் உழைச்சாச்சு. ஆனா இப்ப நான் அம்பு படிக்கல படுத்துக்கு எனக்கு டோட்டலா இப்ப எனக்கு வேற ஒன்னும் டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். எனக்கு எல்லாம் டோட்டலா எங்க கான்சென்ட்ரேஷன் இருக்கணும்? பகவானை நோக்கி கிருஷ்ணரிடத்துல நான் ஃபுல் முதலீடு செய்கிறேன்னா அவரையே நான் தியானம் பண்ணிட்டு இருக்க போறேன். அவர் எப்பொழுதும் ஆத்ம திருப்தியுடன் இருக்கிறார். ஆனால் சில சமயங்களில் பக்தர்களின் தலைவராக இருந்து அவர் ஜட உலகிற்கு இறங்குவதன் மூலம் ஆழ்நிலை இன்பத்தை அனுபவிக்கிறார். அவர் சொல்றார் கிருஷ்ணர். அவர் எப்பவுமே ஆத்ம திருப்தியோட இருக்க. ஆனா பக்தர்களுக்கு லீடரா இருந்து சில காரியங்கள்லாம் அவர் வந்தாதான் செய்ய முடியும். அதனால அவர் அவதாரம் எடுத்து இந்த ஜட உலகிற்கு இறங்குவதன் மூலம் அந்த ஆழ்நிலை இன்பத்தை அனுபவிக்கிறார். அவரோட என்ன வேலை உண்டோ அதெல்லாம் பண்றார். இருப்பினும் அவரிடமிருந்து மட்டுமே ஜட உலகம் உருவாகிறது. எல்லாமே அவர்கிட்ட தான் வருது. ஆனா அவரோட அவதாரம் எடுத்துதான் ஒழிக்கணும்னு கிடையாது. அவர் நினைச்சா அங்கேயே உட்கார்ந்துட்டு எல்லாத்தையும் பொசுக்கி போட்டு விடலாம். ஆனா என்னத்துக்கு அவதாரம் எடுத்துன்னு வர்றாருன்னா மெயினா பக்தர்களை ரட்சிக்கிறதுக்கு வேண்டி. அப்புறம் தான் துஷ்டர்கள் அழிக்கணும்னா அவர் அங்க உட்காந்து ஒரு கண்ணால் பார்த்தா போதும், அழிச்சிடுவார். எஸ். அடுத்தது ரிபுவனகமனம் தமாலவர்ணம் ரவிகர கௌரவராம்பரம் ததானே वपुरलक कुलावृताननाब्जं विजय सखेरतिरस्तु मे अनवद्या. பவிதா மாதாஜி விட்டாளா? கீதா மாதாஜி படிங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் நெருங்கிய நண்பர். தாமால மரத்தின் நீல நிறத்தை ஒத்த அவரது ஆழ்நிலை உடலில் அவர்
அவர் இந்த பூமியில் தோன்றுகிறார். அவர் உடல் 3 கிரக அமைப்புகளில் மேல், நடுத்தர மற்றும் கீழ் அனைவரையும் இருக்கிறது. அவரது பளபளக்கும் மஞ்சள் நிற ஆடையும் சந்தன கூழ் ஓவியங்களால் மூடப்பட்ட அவரது தாமரை முகமும் என்னை ஈர்க்கும். மேலும் பலனை நான் விரும்பாதிருக்கட்டும். கிருஷ்ணா என்ன சொல்றாரு பீஷ்மர்? ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் நெருங்கிய நண்பர். தமால மரத்தின் நீல நிறத்தை ஒத்த அவரது ஆழ்நிலை உடல், அவருடைய அந்த தெய்வீக உடல் அந்த தமால மரத்தோட நீல கலர் தான். அவர் இந்த பூமியில் தோன்றினார். அவரது உடல் 3 கிரக அமைப்புகளை மேல் மேல அந்த மேல் கிரகங்கள் மேல் கிரகங்கள், நடு நம்ம அர்த்து, அது கீழே கிரகங்கள், இது எல்லாமே சேர்ந்து ஒரு அண்டம் இல்லையா? இந்த 3 கிரகங்கள் அமைப்புகளில் உள்ள அந்த அண்டம் ஃபுல்லா அனைவரையும் இருக்கின்றன. அவரது பளபளக்கும் மஞ்சள் நிற ஆடை, பீதாம்பரம், அந்த ஆடையும் சந்தனக்கூழ் ஓவியங்களால் மூடப்பட்ட அவரது தாமரை முகமும் என்னை இருக்கிறது. மேலும் பலன்களை நான் விரும்பாதிருக்கட்டும். மேலும் ஒரு பலனும் எனக்கு இது let this be the attraction and may I not desire fruitive result. நான் பலன் நோக்க செயல்களை அட்ராக்ட் ஆகாம இருக்கணும், விரும்பாது இருக்கணும். யுதிதுரகரஜோ விதூம்ர விஸ்வ கச்சலுலித ஸ்வரமாவ ஸ்வமா கச்சலுலித ஸ்ரமவாரி அலங்கிருதாஸ்யே மம நிஷித சரேபிஹ விவித்யமான த்வச்சி விலசத் கவசே அஸ்து கிருஷ்ண ஆத்மா. போர்க்களத்தில் நட்பினால் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுடன் கலந்து கொண்டார். குதிரைகளின் குழம்புகளால் எழுப்பப்பட்ட தூசியால் கிருஷ்ணரின் பாயும் முடி சாம்பலாக மாறியது. அவருடைய உழைப்பின் காரணமாக வியர்வை மணிகள் அவருடைய முகத்தை நனைத்தன. என்னுடைய கூரிய அம்புகளால் ஏற்பட்ட காயங்களால் உக்கிரமடைந்த இந்த அலங்காரங்கள் அனைத்தும் அவனால் மகிழ்ந்தன. என் மனம் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் செல்லட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. போர்க்களத்தில் என்ன இருக்கு? நட்பினால் கிருஷ்ணர் அர்ஜுனன் கலந்து கொண்டார் அப்படின்னா கலந்து கொண்டாருமே he worked for him. கிருஷ்ணா where Sri Krishna attended Arjuna out of friendship. அவரோட நட்பு இருக்கிறதுனால அவர் சேவை புரிஞ்சார். யாருக்கு? அர்ஜுனனுக்கு சேவை புரிஞ்சார். இதெல்லாம் கிருஷ்ணராலதான் முடியும். நம்ம எல்லாம் பகவான்னாக்கா பகவானுக்கு நம்ம தான் சேவை புரியணும். ஆனா அவர் டிவோட்டிக்கு அவரே சேவை புரிவார். அப்ப அர்ஜுனனுக்கு அவர் தேரோட்டியா இருந்திருக்கார். குதிரைகளின் குழம்புகளால் எழுப்பப்பட்ட தூசியால் கிருஷ்ணரின் பாயும் முடி எப்படி இந்த சாம்பலாக மாறி இருக்கான். அவருடைய உழைப்பின் காரணமாக வியர்வை மணிகள் அவருடைய முகத்தை நனைத்தன. என்னுடைய கூரிய அம்புகளால் ஏற்படுகிறோம் அம்பு விட்டுருக்காரு யாரு? பீஷ்மர். அதெல்லாம் அவருக்கு பட்டிருக்கு. என்னுடைய கூரிய அம்புகளால் ஏற்பட்ட காயங்களால் உக்கிரமடைந்த இந்த அலங்காரங்கள் அனைத்தும் அவனால் மகிழ்ந்தன. ஆனா அவர் மகிழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னோட டிவோட்டி தான் என்னை அடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் மகிழறார். என் மனம் அந்த கிருஷ்ணரிடம் இருக்கட்டும், செல்லட்டும். சபரி சகி வச்சோ நிஷம்ய மத்தியே நிஜ பரயோர்பலயோ ரதம் நிவேஷ்ய சிதவதி பரசைனிகாயுரக்ஷ்ணா கிருதவதி பார்த்த சகேரதிர்மமாஸ்து. தனது நண்பரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அர்ஜுனன் மற்றும் துரியோதனன் வீரர்களுக்கு இடையில் குருஷேத்திர போர்க்களத்தில் நுழைந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு தனது கருணை பார்வையால் எதிர்த்தரப்பினரின் ஆயுளை குறைத்தார். அவர் எதிரியை பார்ப்பதன் மூலம் இது வெறுமனே செய்யப்பட்டது. என் மனம் அந்த கிருஷ்ணரிடம் நிலைத்திருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. He shortened the lifespans of the opposite party by his merciful glance. This was done simply by his looking at the enemy. ஹரே கிருஷ்ணா. தனது நண்பரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் அர்ஜுனன் மற்றும் துரியோதன வீரர்களுக்கு இடையில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நுழைந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு தனது கருணை பார்வையால் எதிர்த்தரப்பின் ஆயுளை குறைத்து விட்டார். கண்ணால பார்த்தே உனக்கு சாவுதான் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆயுளை குறைத்து விட்டாராம். அவர் எதிரியை பார்ப்பதன் மூலம் இது வெறுமனே செய்யப்பட்டது. This was done simply by looking at the enemy. Let my mind be fixed upon Krishna. எல்லாத்தையும் அது அப்படிதான் என்ன பண்ற அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர்ட்ட என்னோட மனம் லைக்கட்டும், என்னோட மனம் நிலைத்திருக்கட்டும். ரொம்ப நல்லா பார்த்துட்டு நான் இப்பதான் மீனியோட படிக்கிறேன். அதனால தான் எனக்கு இவ்வளவு நாளா ஸ்லோகம் தான் படிச்சிருந்தேன். व्यवहित पृथवनामुखं निरीक्ष्य स्वजनवदाद्विमुखस्य दोषबुद्ध्या कुमति महरादात्मविद्ययाय चरणरति परमस्य तस्य मेस्तु. தனது நண்பரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அர்ஜுனன் மற்றும் துரியோதனன் வீரர்களுக்கு இடையில் குருஷேத்திர போர்க்களத்தில் நுழைந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு தனது கருணை பார்வையால் அவர் தரப்பினர் ஆயுளை குறைத்தார்.
அவர் எதிரியை பார்ப்பதன் மூலம் இது வெறுமனே செய்யப்பட்டது. என் மனம் அந்த கிருஷ்ணரிடம் நிலைத்திருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. இது வந்து திரும்பி படிச்சாச்சு. அதான் இது ரிப்பீட் ஆயிருக்கு. வியவஹித இதோட மீனிங் இது இல்ல. பார்த்தா இதெல்லாம் என்னோட மிஸ்டேக். நான் வேற ஏதோட இதுல போட்டிருக்கேன். பை காப்பி பேஸ்ட் பண்ணாம அதை ரிப்பீட் ஆயிருக்கு. இதுல என்ன கொடுத்திருக்கேன்னா, when Arjuna was seemingly polluted by ignorance upon observing the soldiers and commanders before him on the battlefield. அர்ஜுனா வந்து பார்த்து வந்து ignorance என்னது, அறியாமையில, ஐயோ என்னோட தாத்தா இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் இழக்க போறேனே, நான் கொன்னுடுவேனே, அவன் அறியாமையில அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணிட்டு இருக்கார். upon observing the soldiers and commanders before him on the battlefield, லார்ட் என்ன பண்றார்? லார்ட் eradicated his ignorance. அவர் வந்து இந்த அறியாமையை போக்கி விட்டார் by delivering transcendental knowledge. நல்ல புத்திமதி, ஆழ்நிலை புத்திமதி, பகவானுடைய அந்த இது நாலேஜ் எல்லாம் கொடுத்து இந்த இக்னோரன்ஸ்ல இருந்து வெளி கொண்டு வந்துட்டார். அவர் வந்து அந்த நாலேஜ் எல்லாம் கொடுத்ததுனால அவரோட அறியாமையை போக்கி விட்டார். மே ஹிஸ் லோட்டஸ் ஃபீட் ஆல்வேஸ் ரிமைன் த ஆப்ஜெக்ட் ஆஃப் மை அட்ராக்ஷன். அந்த ஒரு கடவுளின் லோட்டஸ் ஃபீட், தாமரை பாதங்கள் என்னோட மனசுல நிலைத்து இருக்கட்டும். இது வந்து என்னோட மிஸ்டேக். பார்க்கலாம், இதுல ஆல்ரெடி இல்லாட்டவே ப்ராப்ளம். இதுல நானும் அந்த காப்பி பேஸ்ட் அது பண்ணது இங்கே போட்டுட்டேன். தனது நண்பர்களை, ஒரே நிமிஷம், அதானா இது எங்க இருந்து வந்துருக்கு தெரியலையே, நண்பர்களின் எங்க இருக்குன்னு தெரியல. ஓகே, இது திருப்பி ரிப்பீட் ஆயிருக்கு. பார்க்கலாம், எதிரியை பார்ப்பது மாதிரி இதேதான் ரிப்பீட் ஆயிருக்கு. எஸ், அவர் கடவுளின் கிருஷ்ணா முக்திய ஒரு நிமிஷம். தனது நண்பர்கள் 3 டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. சரி, நான் அவசரமா பண்ணும்போது இது மாதிரியா இருக்கு. நான் இங்க இங்கிலீஷ்லயும் படிச்சு விட்டேன். स्वनिगमपहाय प्रतिज्ञा कृतमधिकर्तुम् अवप्लुतो रतस्थ धृतरथ चरणो अभ्ययाचलुद् हरिरिव हन्तुमिभं गतोत्तरीय. இதுல என்ன கொடுத்திருக்கு? fulfilling my desire and sacrificing his own promise. அப்படின்னா என்னது? என்னோட ஆசை என்னது? நான் வந்து அவரை கொல்லணும்னு எனக்கு ஆசை. அவரோட இல்ல இவரோட ஆசை என்ன? பீஷ்மரோட ஆசை என்ன? நான் இந்த கிருஷ்ணரை இது என்னது வெப்பன் தூக்க வைப்பேன் அப்படின்னு என்னோட ஆசை இருந்தது. அப்போ அந்த என்னோட ஆசைக்கு இணங்கி அவர் என்ன பண்றாரு? அவரோட அந்த விதியை என்னது அவரை வந்து ப்ராமிஸ் பண்ற இல்லையா, நான் வந்து சண்டை போட மாட்டேன், ஒரு வெப்பனையும் நான் தூக்க மாட்டேன் அப்படி சொல்றதுல இவர் வந்து என்ன பண்றார்? என்னோட ஆசைக்கு இணங்கி அவர் வந்து அவரோட ப்ராமிஸ கூட உடைக்கிறதுக்கு ரெடியா இருக்கார். sacrificing his own promise. He got down from the chariot. தேர்ல இருந்து இறங்கி took up its wheel. அந்த தேருடைய சக்கரத்தை எடுத்து and ran towards me hurriedly. என்னை கொல்லறதுக்கு வேண்டி ஓடி வர. என்னத்துக்கு? நான் என்னோட ஆசை பகவான் கையால தான் நான் சாகணும், அந்த மாதிரி எனக்கு ஆசை இருக்கு. Just as a lion goes to kill an elephant, அந்த மாதிரி ஓடி வர. லயன் வந்து எலிஃபென்ட் கொல்ல வராகுல. He even dropped his outer garment on the way. அவருடைய மேல் அந்த அங்கம் அந்த என்னது ஏதோ ஒரு போட்டு இருந்தாலே அதை கூட கீழே வீழ்த்திட்டு ஓடுறாரு அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவுலாம் மீனிங் இருக்கா என்ன? शित कहतो विशीर्ण दंश क्षतज परिप्लुत आततायिनो मे प्रसभमभिससार मध्वधार्तं स भवतु मे भगवान् गतिर्मुकुन्द. இது படிங்க. அவர் கடவுள் பிரபுஜி யார் படிச்சிருந்தா? இப்போ யாரோட மிஸ் ஆயிடுத்து? கீதா மாதாஜி படிக்கணும். நான் படிக்கிறேன் மாதாஜி. முக்தி அளிப்பவரான அந்த மாதாஜி புக்ல படிக்கிற மாதாஜி. முக்தி அளிப்பவரான அந்த பரபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முடிவான இலக்காக இருப்பாராக என கூறி அம்புகளால் ஏற்பட்ட காயங்களால் கோபமடைந்தது போல் போர்க்களத்தில் என்னை திடீரென தாக்க முற்பட்டார். அவரது கேடயம் சிதறி போயிருந்தது. மேலும் காயங்களால் அவரது உடல் ரத்தம் தோய்ந்திருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன கொடுத்திருக்கு? கடவுள் நான் இப்ப இதுதான் படிக்க முடியாது, அந்த தமிழ் இல்லையே, சரி இங்கிலீஷ்ல படிக்கேன். மே ஹி லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா த பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹூ அவார்ட் சால்வேஷன். எல்லாருக்கும் முக்தி அளிக்கக்கூடிய அந்த மாதிரி கிருஷ்ணா be my ultimate destination. என்னுடைய வந்து இறுதி குறிக்கோள் அவர்தான். on the battlefield he charged me as if angry. அவர் என்ன வந்து தாக்கினார், ரொம்ப கோபத்துல தாக்குறப்பல தாக்கினார். because of the wounds dealt by my sharp arrows. நான் வந்து அந்த arrows எல்லாம் விட்டது, அந்த இது என்னது அம்புகளை எல்லாம் இதனால அவருக்கு காயப்பட்டதுனால அதனால கோபம் அடைந்து என்னை வந்து தாக்க வராப்பல அவர் பண்ணினார். his shield was scattered. ஷீல்டுனா அந்த இது கேடயம் என்ன சொன்னீங்க, அந்த கவச்சம் அவரோட என்ன வச்சிருந்தாரு அதெல்லாம் வந்து செதறி போயிடுது. and his body was smeared with blood due to the wounds. எல்லாம் அவரோட அங்கத்துல எல்லாம் அந்த அம்பு பட்டு காயம் எல்லாம் ஏற்படுத்திருக்கு. இப்ப பிளட் எல்லாம் ஊஸ் அவுட் ஆயிட்டு இருக்கு அவரோட உடம்புல.
கொஞ்சம் தான் இருக்கு, படிச்சுடலாங்க 9th. எஸ். விஜயரத குடும்ப ஆத்ததோத்ரே திருதஹய ரஷ்மினி தஸ்ரீக்ஷணீயே பகவதி ரதிரஸ்து மே முமுர்க்ஷோ யமிஹ நிரீக்ஷ்ய ஹதாகதா ஸ்வரூபம். இறக்கும் தருணத்தில் கடவுளின் ஆளுமையாகிய ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனது இறுதி ஈர்ப்பு இருக்கட்டும். அர்ஜுனனின் தேருக்கு எவ்வகையிலும் பாதுகாப்பு அளிப்பதில் மிகவும் கவனமாக இருந்த அர்ஜுனனின் தேர் ஓட்டுநர் மீது எனது மனதை ஒருமுகப்படுத்துகிறேன். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இவரை கண்டவர்கள் மரணத்திற்கு பிறகு தங்கள் அசல் வடிவத்தை அடைத்தனர். ஹரே கிருஷ்ணா. இறக்கும் தருணத்தில் கடவுளின் ஆளுமையாகிய ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனது இறுதி ஈர்ப்பு இருக்கட்டும். ஏன்னா நம்ம அதுதான் இப்ப பகவத்கீதா படிச்சிருக்கோம். அந்த காலே சர்மாம் எவ, அந்த காலத்துல நாம வந்து யார நினைக்கிறோமோ அந்த இதைதான் நம்ம எடுப்போம், அந்த ஃபார்ம்ல எடுப்போம், அந்த உலகத்துக்கே போய்விடுவோம். அதனால இறக்குற தருணத்துல கடவுளின் ஆளுமையாகிய கிருஷ்ணரிடம் எனது இறுதி ஈர்ப்பு, ஃபைனலா அவர்கிட்ட தான் என்னோட இருக்கணும், என்னோட மனதெல்லாம் ஈர்ப்பு இருக்கணும் அப்படின்னு. அர்ஜுனின் தேருக்கு எவ்வகையிலும் பாதுகாப்பு அளிப்பதில் மிகவும் கவனமாக இருந்த அர்ஜுனின் தேர் ஓட்டுநர் யாரு? கிருஷ்ணா. கிருஷ்ணா மீது எனது மனதை ஒருமுகப்படுத்துகிறேன். அர்ஜுனனோட தேர் நல்ல கவனமா பார்த்து ஓட்டினவர் அந்த சாரியட்டியர், அந்த ஓட்டுநர் மீது நான் வந்து என்னோட மனதை வந்து ஒருமுகப்படுத்துகிறேன். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இவரை கண்டவர்கள் மரணத்திற்கு பிறகு அவர் தங்கள் அசல் வடிவத்தை அடைந்தனர். யாரெல்லாம் அந்த போர்க்களத்தை அல்லாத அந்த போர்க்களத்தை இருந்தவா எல்லாருமே மேல் உலகத்துக்கு போய்விட்டார்கள். எல்லாம் கிருஷ்ணரை டைரக்டா பார்த்திருக்காங்க. சோ அவங்க எல்லாமே அசல் வடிவத்தை அடைந்தனர். கீதா மாதாஜிக்கு அப்புறம் யார் படிக்கிறது? நான் தானே படிக்கணும். லலித கதி விலாச லலித கதி விலாச வல்குஹாச பிரணய நிரீக்ஷண கல்பிதோருமானா கிருதமனுகிருதவத்ய உன்மதாந்தா பிரகிருதி மகன் கில்யஸ்ய கூபவத்வஹ. எஸ். யார் கீதா மாதாஜிக்கு அப்புறம்? விரிஜாமாவின் பெண்களை கோபிகை. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி அருள் செல்வம் பிரபு மாதாஜி. படிச்சிட்டீங்களா நீங்க? நீங்க படிச்சாச்சா? பிரபுஜி மாதாஜி திரும்பி ஆர்டர் மாத்தாதீங்கோ. ஏபிசிடி வரும் இல்லையா உங்களோட? பிரபுஜி தான் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபுஜி. விரிஜாதாமாவின் பெண்களை கோபிகைகள் கவர்ந்த அன்பின் அசைவுகளும் புன்னகையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது என் மனம் நிலைத்திருக்கட்டும். பெண் குழந்தைகள் இறைவனின் சிறப்பு இயல்பு அசைவுகளை பின்பற்றினார். அவர் ரச நடனத்திலிருந்து மறைந்த பிறகு. ஹரே கிருஷ்ணா. Let my mind be fixed upon Lord Krishna, whose motions and smiles of love attracted the damsels of Vrijadama. கோபிகளை எல்லாம் கவர்ந்து விட்டு அவருடைய புன்னகை வந்து அந்த புன்னகை இருந்த அந்த கிருஷ்ணாவை வந்து என்னோட மைண்ட் எல்லாம் என்னோட மனசு அதுல லைக்கட்டும். டாம்சல்ஸ் இந்த இவாலாம் ஆடினாங்களே, டாம்சல்ஸ்னா யங் கேர்ள்ஸ், imitated the characteristic movement of the Lord. அவர் வந்து பகவான் ஆடுறா போல அவங்களும் ஆடினாங்களாம். ஆஃப்டர் his disappearance from the ராசா டான்ஸ். இது வந்து ரசான். அப்ப அந்த மாதிரி பெண் குழந்தைகள் இறைவனின் சிறப்பியல்பு அசைவுகளை பின்பற்றினர் அந்த ராசா டான்ஸ்ல. முனிகணனுபவர்ய சல்புலேந்த சதசி யுதிஷ்டிராஜசூயேஷாம் அர்ஹணமுபபேத ஈக்ஷணீயோ மம திருஷி கோச்சர ஏஷ ஆவிராத்மா. மகாராஜா யுதிஷ்டரால் நடத்தப்பட்ட ராஜசூய யாகத்தில் உலகில் அனைத்து உயரடுக்கு மனிதர்கள், அரச மற்றும் கற்றறிந்த கட்டளைகளின் மிக பெரிய கூட்டம் இருந்தது. மேலும் அந்த மகா சபையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருவரால் மிகவும் வணங்கப்பட்டார். கடவுளின் உயர்ந்த ஆளுமை இது என் பிரசனத்தின் போது நடந்தது. மேலும் எனது மனதை இறைவனின் மீது வைத்திருந்த அந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தேன். பிரசன்னத்தின் பிரசன்ஸ் போட்டிருக்கு, அது வந்து பிரசன்னத்தின் வந்து நான் இருக்கும்போது நடந்ததுன்னு போடணும். ஆக்சுவலி படிக்கவே இல்லை நான் தான். ஓகே, இப்ப இதுல இங்கிலீஷ்ல படிக்கிறேன். அந்த ராஜசூய யஜ்ஞம் பெர்ஃபார்ம் பை மகாராஜா யுதிஷ்டர் வந்து ராஜசூய யஜ்ஞம் பண்ணார். அதுல வந்து there was a greatest assembly of all the elite men in the world. யாரெல்லாம் பெரிய பெரிய மகாராஜாக்கள்லாம் வந்து இருந்தாங்களாம். the royal and learned orders எல்லாரும் வந்திருந்தாங்க. ராயல்னா நல்ல பெரிய பெரிய ராஜாமார்கள், படித்த பண்டிதர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. and in that great assembly Lord Krishna was worshipped by one and all as the most exalted personality of God. அந்த ராஜசூய யஜ்ஞத்தை எல்லாரும் வந்து அவருக்கு மரியாதை கொடுத்து எல்லாம் வழிபட்டார்கள். எப்படி அவர் தான் கிரேட் பர்சனாலிட்டி அப்படின்னு. This happened during my presence. நான் இருந்த போது நான் பார்த்திருக்கேன்.
வந்து எல்லாரும் வழிபடுறதுல அவரோட கிரேட்னஸ் தெரிஞ்சு எல்லாரும் வழிபட்டார்கள். அண்ட் ஐ ரிமெம்பர் த இன்சிடென்ட் இன் ஆர்டர் டு கீப் மை மைண்ட் அப்பான் த லார்ட். நான் நல்லா நினைவு வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு கடவுளை வந்து நல்லா நினைவு வச்சுக்கணும், எல்லாரும் மரியாதை கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை அவர் கடவுளாக நான் வந்து மறக்காம நான் வந்து நினைவு கூறுறேன். ஓ, இது பண்ணவே இல்லையா? வெரி குட். இது எப்படி மிஸ் ஆச்சு தெரியல. நான் எல்லாம் பண்ணிருக்கேன், இப்படிதான் இருக்கும். ஓகே, இது பர்பெக்ட்லன்னு போட்டிருக்கேன். இதை நான் வந்து கூகுள்ல போட்டு எடுத்து எல்லாம் பண்றேன். ஓகே. தமிமமஹர்மஜம் ஷரீரபாஜாம் பிரதிஹிருதி திஷ்டிதமாத்ம கல்பிதானாம் பிரதிதஷமிவ நைகதார்த்தமேகம் சமதிகதோஸ்மி விதூத பேதமோஹ. எஸ், யாரோ நெக்ஸ்ட்? பகவான் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார், மன கற்பனையாளர்களின் இதயத்திலும் இருக்கிறார் என்பதற்கு எதிராக எண்ணத்திலிருந்து இப்போது நான் விடுபட்டு விட்டேன் என்பதால் இப்போது என் முன் நிற்கும் அந்த ஒரே பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணன் முழு மன ஒற்றுமையுடன் என்னால் தியானிக்க முடிகிறது. Now I can meditate with full concentration. இப்ப நான் வந்து நிம்மதியா படுத்துட்டு இருக்கேன். அப்ப எனக்கு வந்து ஃபுல்லா கான்சென்ட்ரேஷனா அந்த பகவான் வந்து என்னெல்லாம் நடந்திருக்கு அதையும் நினைவு கூற முடியும். அவர் என் முன்னாடி இருக்காரு, எல்லாம் பார்க்க முடியாது. Now present before me because now I have transcended the misconceptions of duality. நான் என்ன duality இருந்தது அவருக்கு தெரியலையே. In regard to his presence in everyone's heart, even in the hearts of the mental speculators. நீங்க அந்த மாதிரி ஒரு இது வித்தியாசம் இருந்தது. அவர் வந்து உருவமா எடுத்து எல்லாம் வழிபடுறாங்களே, அந்த மாதிரி இப்ப எல்லாருடைய ஹார்ட்லயும் பரமாத்மா ரூபத்துல இருக்கார். அண்ட் சில பேர் வந்து மென்டல் ஸ்பெகுலேஷன், மன கற்பனையால அவரை வந்து விவரிக்கிறாங்க பிரம்மன் ரூபத்துல. அந்த மாதிரி அது எல்லாம் ஒண்ணுதானா அப்படி பார்த்தோன்னே எஸ், இப்ப எனக்கு வந்து நல்லா தெரியுது. அவர் வந்து உருவத்துல என் முன்னாடி உருவமா தான் நிற்கிறார், பிரம்மன் ரூபத்துல எல்லாம் இல்ல, ரூபத்துலதான் இருக்கார், அரூபம் கிடையாது. He is in everyone's heart, எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். The sun may be perceived differently, but sun is one. சூரியனை வந்து சூரிய வெளிச்சம், சூரிய அந்த டிஸ்க் சூரியன் அப்படி எல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனா கடவுள்கிறவர் ஒரு ஆள் தான். சன் மே பி பர்சீவ் டிஃபரெண்ட்லி, பட் சன் இஸ் ஒன். சன் ரேஸ் சொல்லலாம், சன் டிஸ்க் சொல்லலாம், சன், பட் எல்லாம் என்னது சன் தான். அதே போல கடவுளோட பிரம்மன் ரூபம் சொல்லலாம், பரமாத்மா ரூபம் சொல்லலாம். ஆனா கடவுள் தான் எல்லாமே. ஹரே கிருஷ்ணா. ஓ, இதுவும் இருக்கா? இது ஆனா ஜாஸ்தி இல்லை, 4 தான், 4-5 தான் இருக்கு. பகவான் கிருஷ்ணா துவாரகைக்கு புறப்பட்டார். எஸ் எஸ், சர்வே. ஒரு நிமிஷம், லாஸ்ட் வீக் ஒரே நிமிஷம், அதுதான் லாஸ்ட். நான் 5 இருக்கு, 3, 4, 5 இருக்கு. ஓகே, 9, 10, 21. Yeah, 9, 10, 21. सवै किलायं पुरुष पुरातनो स एक आसीद विशेष आत्मनि अग्रे गुणेभ्यो जगदात्मनीश्वरे निमीलितात्मनि मन्नीषि सुप्त शक्तिषु. அவர்கள் சொன்னார்கள், இதோ கடவுளின் அசல் ஆளுமே, நாம் நிச்சயமாக அவரை நினைவு கூறுகிறோம். இயற்கையின் முறைகள் வெளிப்படுத்துவதற்கு முன்பு அவர் மட்டுமே இருந்தார், அவரில் மட்டுமே. அவர் பரம இறைவன் என்பதால் அனைத்து உயிரினங்களும் ஒன்றிணைகின்றன. இரவில் தூங்குவது போல் அவற்றின் ஆற்றல் நிறுத்தப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. என்னது அவர்கள் சொன்னார்கள்? யாரு? தே செட் அப்படி போட்டிருக்க. தேங்கிறது யாரு? கிருஷ்ணாவா? இல்ல, தே செட்னா யாரு தெரியலையே. அதான் அந்த சாப்டர்ல பார்த்தாதான் தெரியும். அவர் என்ன சொல்றாரு? அவர் வந்து ஹியர் இஸ், அவர் கடவுள் இருக்கிறார், இதோ கடவுளின் அசல் ஆளுமை இங்க இருக்கு, நாம் நிச்சயமாக அவரை நினைவு கூறுகிறோம். இயற்கையின் முறைகள் வெளிப்படுத்துவதற்கு முன்பு அவர் மட்டுமே இருந்தார், அவரில் மட்டுமே அவர் பரம இறைவன் என்பதால் அனைத்து உயிரினங்களும் ஒன்றிணைகின்றன. இரவில் தூங்கும் போது அவற்றின் ஆற்றல் நிறுத்தப்படுகிறது. Because he is the supreme lord, all living beings merge as if sleeping at night, their energy suspended. Okay, ராத்திரி தூங்கும் போது எல்லா எனர்ஜி சஸ்பெண்ட் ஆகி நம்ம தூக்கத்துல ஒன்னும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறா போல. நான் இங்கிலீஷ் படிச்சு சொல்றேன். Here he is, the originality of the personality of Godhead, as we definitely remember him. அந்த மாதிரி நம்ம வந்து அவரை நினைவு கூர்றோம். He alone existed before the manifested creation of the modes of nature. அந்த 3 முறைகள்லாம் வரத்துக்கு முன்னாடியே பகவான் வந்து தோன்றி இது எல்லாரையும் கிரியேட் பண்ணியிருக்கார், உலகத்தையே சிருஷ்டிச்சிருக்கார். அண்ட் ஹிம் ஒன்லி, அண்ட் அவரிடத்தில் தான் எல்லாமே ஐக்கியம், கடைசியில அவரிடத்தில் தான் போய் சேரும். பிகாஸ் ஹி இஸ் த சுப்ரீம் லார்ட், ஆல் லிவிங் மர்ஜ், எல்லா உயிர் வாழ்களும் அவர்கிட்ட தான் போய் சேர்றது.
ஆஸ் இஃப் ஸ்லீப்பிங் அட் நைட். எல்லாரும் தூங்கும் போது எப்படி நம்மளோட படுக்கையில் தூங்கிட்டு அப்புறம் ஒன்னும் தெரியாம இருக்கும். திரும்பி காலையில என்னன்னு வரா போல நம்ம எல்லாம் கடைசியில அவரோட இதுக்குள்ளதான் போவோம். திரும்பி வெளிப்பட்டு வருவோம். சோ இதுதான் பிரளயம் போறா போல அந்த மாதிரி. எஸ். சயேவ பூயோ நிஜ வீய சோதிதாம் ஸ்வஜீவமாயாம் பிரகிருதிம் சிஸ்ருக்ஷதிம் அநாமரூபாத்மனி ரூபநாமனி விதித் சமானோ அனுசசார சாஸ்திரகிருத். எஸ். கடவுளின் ஆளுமை மீண்டும் தனது பாகங்கள் மற்றும் பார்சல்களுக்கு பெயர்களையும் கடவுளின் ஆளுமை மீண்டும் தனது பாகங்கள் மற்றும் ஏதோ இல்ல மாதாஜி புக் இருக்குல்ல, 4 தான் இருக்கு. நீங்க படிங்க மாதாஜி, புக் இருக்கே. ஏன்னா இதுல எங்கட இங்கிலீஷ் இருக்குல்ல, நான் இங்கிலீஷ் சொல்லி நான் முடிச்சுடுறேன் மாதாஜி. The personality of Godhead again desiring to give names and forms to his parts and parcel. அப்படின்னா நம்ம தான் பார்ட் அண்ட் பார்சல். நம்ம தான் கடவுளை ஒரு பார்ட், ஒரு அங்கம் அண்ட் பார்சல். ஒரு அங்கம் அண்ட் முழு அங்கம் கொஞ்சமா நம்மள ஒரு தீப்பொறி மாதிரி, ஒரு டிராப் இந்த ஓஷன் மாதிரி. பகவானோட ஓஷன்னால நம்ம அதுல ஒரு டிராப். பகவான் பெரிய தீப்பிழம்புனா நம்ம அதுல ஒரு தீப்பொறி அந்த மாதிரி. ஏன்னா அவரோட குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. So again desiring to give names and forms. நமக்கு தான் ஒரு பேரு, ஒரு ஹியூமன் பாடி, ஒரு மரம், ஒரு அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜீவராசிகளை நம்மள பண்ணிட்டார். Place them under the guidance of material nature. பிரகிருதிக்கு கீழே நம்மளை படைத்து விட்டார். By his own potency, material nature is empowered to recreate. இது நம்ம மெட்டீரியல் நேச்சர் அவருடைய சக்தினாலதான் இந்த மெட்டீரியல் நேச்சரை நம்மளை ரீக்ரியேட்னா என்னது, திரும்பி திரும்பி நம்மளை உயிர்ப்பிக்க வைக்கிறது. Okay. Sava ayam yat padamatra suryo jitendriya nirjita matarishvanaha pashyanti bhakyut. Sava ayam. Mute பண்ணிடுங்க please. பஷ்யந்தி புக்யுத்கலிதாமலாத்மனா நன்வேஷ சத்வம் பரிமாதுர்மர்ஹதி. இதுவும் படிச்சுடுறேன். Here is the same Supreme Personality of Godhead whose transcendental form is experienced by the great sages who are completely cleansed of material consciousness by dint of rigid devotional service and full control of life and senses. இவர்தான் அவர். யாரு? மகேஸ்வரி மாதாஜி. திரும்பி திரும்பி நான் மியூட் பண்றேன், நீங்க அன்மியூட் பண்ணிட்டே இருக்க. அதே இந்த கடவுள் தான் அவர். யாரு? அவருடைய கிருஷ்ணர். அவரோட டிரான்செண்டென்டல் ஃபார்ம் இஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ட் பை த கிரேட் டிவோட்டிஸ். நல்ல பக்தர்கள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க. ஒரு கம்ப்ளீட்லி கிளென்ஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ். டோட்டலி மெட்டீரியல் அந்த பொருள் உலகத்தே அவ எல்லாம் வெளிப்பட்டவர்கள். அவன் வாஷ்ட் அவே பை டிண்ட் ஆஃப் ரிஜிட். எப்படி டிவோஷனல் சர்வீஸ், நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி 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 அவங்களுக்கு அந்த மெட்டீரியல் கான்சியஸ்னஸே போயிடுது. மெட்டீரியல் உலகத்துல என்னெல்லாம் அட்ராக்ஷன் இருக்கோ அதுல இருந்தெல்லாம் விடுபட்டாச்சு. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் உணர்றாங்க பகவான with their senses, and that is the only way to purify existence. அந்த மாதிரி இருந்தாதான் நம்மளை நம்ம வாழறோம். என்ன எதனால வாழறோம், எதுக்கு வேண்டி நம்ம வாழறோம், பகவானை இது பண்றது, ஸ்துதிக்கிறது. அதுவே இருப்பை தூய்மைப்படுத்த ஒரே வழி. அடுத்து படிச்சு விடுறேன். இன்னும் நம்ம 2 தான் இருக்கு. சவ அயம் முக்கிய நுதி சக்ய அனுகீத சத்கதோ வேதேஷு குஹ்யேஷு ச குஹ்யவாதிபிஹி ச ஏக ஈஷோ ஜகதாத்மலீலயா ஸ்ருஜித்யவத்யத்தின தத்த சஜ்ஜதே. Oh dear friends, here is that very personality of Godhead whose attractive and confidential pastimes are displayed in the confidential parts of Vedic literature by his great devotees. என்ன சொல்றாரு? நண்பர்களே, அவருடைய பகவானுடைய இந்த மாதிரி அட்ராக்டிவ் அண்ட் கான்பிடென்ஷியல் பாஸ்ட் டைம் அவர் என்னெல்லாம் பண்ணினார் அவரோட வாழ்நாள்ல, அதெல்லாம் யார் எழுதியிருக்காங்க? டிஸ்கிரைப் பை கான்பிடென்ஷியல் பார்ட்ஸ் ஆஃப் வேதிக் வேதங்களே எழுதியிருக்கு பை கிரேட் டிவோட்டிஸ். யாரு? ரிஷி முனிவர்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. இட் இஸ் ஹீ only who creates, maintains and annihilates the material world and yet remains unaffected. அவர் தான் எல்லாம் கிரியேட்டும் பண்றார், எல்லாத்தையும் உற்பத்தி பண்றார், மெயின்டைன் பண்றார், அண்ட் எல்லாரையும் இதுவும் பண்றார். ஏன்னா அனிலேட் என்னது, பிரளயம் அழிக்கிறார். அவர் தான் அழிக்கிறார். ஆனாலும் அவர் அதுல பந்தப்பட்டுக்கிறது இல்லை.
यदा यदा ह्यधर्मेण तमोधियो नृपा जीवन्ति तत्रैष हि सत्त्वतः किल दत्ते भगं सत्यमृतं दयां यशो भवाय रूपाणि तद्दुगे युगे yes. Whenever there are kings and administrators living like animals in the lowest modes of existence, the Lord in his transcendental form manifests his supreme power. The true positive shows special mercy to the faithful, perform wonderful activities, and manifest various transcendental forms as is necessary in different periods and ages. யதா யதாகிய தர்மஸ்ய, அதேதான் அந்த அர்த்தம் தான் இது. எப்பொழுதெல்லாம் அரசர்களும் நிர்வாகிகளும் விலங்குகளை போல மிக கீழ்நிலையில் வாழ்கிறார்களோ, சாப்பிடணும், தூங்கணும், நம்மளோட குடும்பத்தை பெருசாக்கணும், இதேதான் அந்த மாதிரி இருக்காங்களோ, அப்போதெல்லாம் இறைவன் தனது உன்னத சக்தியை உண்மை நேர்மையாக, இது கரெக்டா தான் இருக்கு, வேறையாக விசுவாசிகளுக்கு விசேஷ கருணை காட்டும். யாரெல்லாம் டிவோட்டிஸ்க்கு கருணை காட்டவும், அந்த மாதிரி நான் டிவோட்டிஸ் அழிக்கிறதுக்கும் அற்புதமான செயல்களை செய்து தேவைக்கேற்ப பல்வேறு ஆழ்நிலைகளை வெளிப்படுத்துகிறார். வெவ்வேறு காலங்கள் மற்றும் வயதுனா ஏஜ், அதான் போட்டு பீரியட்ஸ்னா ஏஜஸ், ஒரு வாட்டியும் அதான் யதா யதாகி தர்மஸ்ய, அதுதான் அது. அடுத்த ஓப்பா கிருஷ்ணா நினைப்பா. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டான். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. फर्स्ट कैंटो முடிச்சிட்டோம் நம்ம. ஓகே,